நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ணப்ரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த ஸ்வாமின் இது நாமினே. எல்லாரும் பின்னாடி பாடுங்க. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ணப்ரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த ஸ்வாமின் இது நாமினே. ஜெய் மகாலட்சுமி மாதாஜி, உங்ககிட்ட அந்த இது இருந்தா நீங்க யூ கேன் புட் த மியூசிக். அது அப்படியே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதே பாஷ்சதாய் தேசதாரிணே. எல்லாரும் பாடுங்க. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்சாத்ய தேசதாரிணே. ஜய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர் பக்த விருந்தா. எல்லாரும் பாடுங்க. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரி ஹரி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே ஜெய ராதா கோவிந்த ராதே. எல்லாரும் பாடுங்க. ஜெய ராதா கோவிந்த ராதே ஜெய கௌரனிதாய் ஜெய கௌரனிதாய். பாடுங்க எல்லாரும். ஜெய கௌரனிதாய் ஜெய ஜெய பிரபுபாத்
प्रभुपाद प्रभुपाद जय जय प्रभुपाद जय प्रभुपाद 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 जय जय प्रभुपाद प्रभुपाद नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल नित्य हरि हरि बोल हरि हरि बोल बोल हरि बोल नित्य गौर हरि नित्य गौर गौरी बोल हरि बोल हरि बोल சாப்டர்ல ஐந்தாவது நாம் பார்க்க வேண்டும். தஸ்மாத் பாரத சர்வாத்மஹ பகவான் ஈஸ்வரோ ஹரிஹி ஸ்ரோதவ்ய கீர்த்தவ்யஸ்ய சமர்த்தவ்யஸ்ய சேஷதவா சதாப்யம். எஸ் புஷ்ப மாதாஜி நீங்க வாசிங்க. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. तस्मात् भारत सर्वात्मा भगवान् ईश्वरो हरिः श्रोतव्य कीर्तव्यश्च स्मर्तव्यश्च सदापयम्. தஸ்மாத் இக்காரணத்திற்காக பாரத குலத்தை தோன்றலே சர்வாத்மா பரமாத்மா பகவான் முழுமுதற் கடவுள் ஈஸ்வர ஆளுநர் ஹரி சர்வ துன்பங்களையும் முறியடிக்கும் இறைவன் ஸ்ரோதவ்ய கேட்கப்பட வேண்டும் கீர்த்தித்தவ்ய போற்றப்பட வேண்டும் மேலும் ஸ்மர்தவ்ய நினைவிற்கொள்ள வேண்டும் மற்றும் இச்சதா விருப்பம் கொள்பவரின் அபயம் விடுதலை. மொழிபெயர்ப்பு. பரத குல தோன்றலே எல்லா துன்பங்களில் இருந்து விடுபட விருப்பம் கொண்டுள்ள ஒருவன் பரமாத்மாவும் ஆளுநரும் எல்லா துன்பங்களில் இருந்தும் காப்பவருமான முழுமுதற் கடவுளை பற்றி செவியுறவும் துதிக்கவும் அவரை நினைவிற்கொள்ளவும் வேண்டும். பொருளுரை. ஜடப்பற்றுடைய மூடர்கள் அவர்களின் பொன்னான நேரத்தை எவ்வாறு உண்ணுதல், உடலுறவு கொள்ளுதல், பொருளாதாரத்தை மேம்படுத்துதல் மற்றும் மறதி என்னும் காற்றால் முறியடிக்கப்பட இருக்கும் உறவினர் கூட்டத்தை பராமரித்தல் ஆகியவற்றால் விரயம் செய்கின்றனர் என்பதை ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி முந்தைய பதத்தில் விளக்கியுள்ளார். உயிர் வாழும் ஆத்மா இத்தகைய ஜட செயல்களில் ஈடுபட்டு இருப்பதால் பலநோக்கு செயல்களுக்குரிய விதி என்னும் சக்கரத்தில் தன்னை சிக்க வைத்துக் கொள்கிறார். 84 லட்சம் வகையான உயிரினங்களுக்கு ஹரே கிருஷ்ணா இடையில் பிறப்பு. லெஃப்ட்ல பாருங்க மாதாஜி, ஓப்பனா இருக்கு. ரைட் ஸ்க்ரால் பண்ணுங்க, உங்களுக்கு வரும். இடையில் பிறப்பு இறப்பு என்னும் சங்கிலி தொடரை இடையில் பிறப்பு இறப்பு என்னும் சங்கிலி தொடரை இது ஏற்படுத்துகிறது. நீர்வாழ் பிராணிகள், தாவரங்கள், ஊர்வன பறவைகள், மிருகங்கள், நாகரிகமடையாத மனிதன் மற்றும் சம்சார சக்கரத்தில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற முன்னேற்றமான மானிட பிறவி ஆகியவை இந்த 84 லட்சம் வகையான உயிரினங்களுக்கு இடையில் உள்ள பிரிவுகளாகும். ஆகவே இவ்விஷ சூழலிலிருந்து விடுபட ஆவல் கொண்டுள்ள ஒருவர் தன் செயல்களின் பலன்கள் நல்லவையாகவோ அல்லது தீயவையாகவோ இருப்பினும் அவற்றை அனுபவிக்க முயல்வதை நிறுத்திவிட வேண்டும். நல்லதோ தீயதோ தன் சொந்த விருப்பத்துடன் எதையுமே ஒருவன் செய்யக்கூடாது. மாறாக அனைத்திற்கும் உரிமையாளரான பரமபுருஷரின் சார்பாக அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும். இத்தகைய செயல்முறை பகவத்கீதையிலும் 9.27 சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்காக செயலாற்ற வேண்டும் என்ற உபதேசம் அதில் அளிக்கப்பட்டுள்ளது. எனவே முதலில் ஒருவன் பகவானை பற்றி கேட்டறிய வேண்டும். கவனத்துடன் முழுமையாக கேட்டறிந்த பின் பகவானின் திருவிளையாடல்களை அவன் போற்றி புகழ வேண்டும். இதனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திவ்ய தன்மையை இடைவிடாமல் நினைவில் நிறுத்துவது சாத்தியமாகும். பகவானை பற்றி கேட்பது, அவர் புகழை பாடுவது ஆகிய இரண்டும் அவரின் உன்னத இயற்கையோடு ஒத்த தன்மை கொண்டவைகளாகும். இவற்றை செய்வதால் தொடர்ந்து பகவானின் சகவாசத்தில் ஒருவனால் இருக்க முடியும். அத்துடன் எல்லா பயங்களில் இருந்தும் விடுதலையையும் இது அளிக்கும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்
எல்லா ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கிறார். மேற்குறிப்பிட்ட செவியுறுதல், துதிபாடுதல் என்னும் முறைகளால் தம்முடன் உறவு கொள்வதற்காக தமது படைப்பில் உள்ள அனைவரையும் கிருஷ்ணர் வரவேற்கிறார். பெருமானை பற்றி கேட்டல், அவரது புகழ் பாடுதல் ஆகிய இம்முறைகள் பாகுபாடின்றி அனைவருக்கும் பொருந்தக்கூடியவை ஆகும். இது இறை அருளால் ஒருவன் ஈடுபட்டுள்ள எல்லா விஷயங்களிலும் அவனுக்கு முடிவான வெற்றியை அளிக்கும். பலதரப்பட்ட மனிதர்கள் உள்ளனர். பலன் கருதும் தொழிலாளிகள், மனோதத்துவவாதிகள், யோகிகள் மற்றும் தூய பக்தர்கள். இவர்கள் அனைவரும் தாங்கள் விரும்பும் வெற்றியை பெறுவதற்கு இரண்டற்றதான இவ்வழி மிகவும் பொருத்தமானதாகும். அனைவரும் எல்லாவித பயங்களில் இருந்து விடுபட விரும்புகின்றனர். அத்துடன் வாழ்வில் முழுமையான இன்பத்தையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். இங்கு இப்பொழுதே இதை அடையலாம். இதற்குரிய பக்குவமான வழி பெரும் அதிகாரியான ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியை போன்றவர்களால் பேசப்பட்ட ஸ்ரீமத் பாகவதத்தில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்பதாலும் அவர் துதி பாடுவதாலும் ஒருவனுடைய செயல்கள் அனைத்தும் உன்னதமானவையாக மாற்றப்படுகின்றன. இதனால் பௌதீக துன்பங்களை பற்றிய எண்ணங்கள் அனைத்தும் முற்றிலும் விளக்கப்படுகின்றன. இதுதான் சொல்யூஷன். சோ எல்லா இடங்களிலுமே நம்ம சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை பகவானுடைய புகழாரங்களை கேட்பதும், அவரை பற்றி அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம் மற்றும் ஸ்மரணம், இந்த மூன்றும் நம்ம செய்தாலே போரும். வாழ்க்கையில வேற எதை செய்யறோமோ இல்லையோ, பக்தியில இந்த மூன்று செய்தாலே ஆட்டோமேட்டிக்கலி மிச்சம் இருக்கிறதெல்லாம் தானாவே நாம் என்ன செய்யணும்ன்றது நமக்கு பகவான் உள்ளுக்குள்ள இருந்து வழி நடத்துகின்றாரோ அத்தகைய செயல்களில் நாம கண்டிப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பை அவர் அமைத்து கொடுப்பார். நமக்கு எது நன்மையோ அது வழங்குவார் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தை நாம ஏற்படுத்தி கொள்ளணும். அது நமக்கு சங்கடமாக கூட இருக்கலாம் அந்த சமயத்துல, ஆனா அதுதான் நமக்கு நன்மை அப்படிங்கிறது நாம புரிந்து கொள்ளணும். தஸ்மாத் பாரத சர்வாத்மா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைத்து ஆத்மாக்களும், அதாவது பாத்தீங்கன்னா பகவான் ஈஸ்வரோ ஹரிஹி இல்லையா, அனைத்து உயிர்வாழிகளையும் பாத்தீங்கன்னாக்கா ரட்சிப்பவர். ஈஸ்வரா என்றால் பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்பாட்டாளர் என்று பொருள். ஆக்சுவலி பகவான் ஈஸ்வரோ ஹரிஹி சரோத்தவ்ய கீர்த்தவ்யஸ்ய சமர்த்தவ்யஸ்ய சேஷதாப்யம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரோதவ்ய, அதாவது ஸ்ரோதவ்ய மற்றும் கீர்த்தவசிய சமர்த்தவேஷ்ய, அதாவது பாத்தீங்கன்னா ஸ்மரணத்தை பற்றி சொல்கின்றார்கள், கீர்த்தனத்தை பற்றி சொல்கின்றார்கள். அதாவது பாத்தீங்கன்னா ஸ்ரத்தாவனத்தை ஸ்ரோத்தவ்ய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம் மற்றும் ஸ்மரணம் ஆகியவை தான் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி நினைவில் கொள்ள ஒரே ஒரு வழி, அது ஒண்ணுதான். சோ அதாவது எல்லா துன்பங்களில் இருந்தும் விடுபட தஸ்மாத் பாரத சர்வாத்மா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா விருப்பம் கொண்டுள்ள ஒருவன் பரமாத்மாவையும் ஆளுநருமான உள்ள எல்லா துன்பங்களிலும் காப்பருமான முழுமுதற் கடவுளை பற்றிய செவி உறவும், அதாவது கேட்கிறது, அதாவது நீங்க எல்லாரும் இப்ப கேட்டு இருக்கீங்க இல்லையா. சோ இந்த செயல் பாத்தீங்கன்னா இட் இஸ் த ஃபர்ஸ்ட் அண்ட் த ஹையஸ்ட் ஒன். ஆக்சுவலி கேட்கறதுக்கு நமக்கு பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே பேஷன்ஸ் இருக்கணும். ஸோ அதாவது நாம கூட கீர்த்தனம் பண்ணும் பொழுது அந்த ஸ்ரவணம் பண்ணணும். இப்போ இந்த வாட்டி நான் மேங்களூர் போனப்போ ஐ கேம் டு நோ, நானும் உங்களை மாதிரி தான் பாடிட்டு இருப்பேன். யாராவது பாடினா அவங்கள கூட சேர்ந்து பாடணும், அது தவறு. ஸோ நாமளும் கேட்கணும். அதுக்கப்புறம் நாம பாத்தீங்கன்னா கீர்த்தனம் பண்ணணும். அதே மாதிரி நாம கீர்த்தனம் பண்ணும் பொழுது அதை சொன்னவங்க கேட்கணும். சோ இரண்டு பலன்களையும் இருவருமே பெற வேண்டும். இதுதான் பாத்தீங்கன்னாக்கா நாம தெரிந்து கொள்ளணும். சோ கடவுளை பற்றி செவியுறவும், துதிக்கவும், அவரை நினைவில் கொள்ளவும் வேண்டும். இந்த மூன்று தான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் பாத்தீங்கன்னாக்கா சேர்வதற்காக, அவரோட சம்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரே ஒரு வழி இதுதான் அப்படிங்கறது நாம புரிந்து கொள்ளணும். ஜடப்பற்றுடன் மூடர்கள் அவர்களின் பொன்னான நேரத்தை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எஸ் பௌதிகவாதி எப்படி, ஆன்மீகவாதி எப்படின்றது நமக்கு நல்லா தெரியும் இல்லையா. ஆன்மீகவாதி பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலமும் பகவான ஹிருதயத்திலும் சரி, அவருடைய செய்யக்கூடிய செயல்களிலும் பாத்தீங்கன்னாக்கா நினைவில் கொண்டு அத்தகைய செயல்கள் அனைத்தையுமே அவர்கள் செய்து பலன்களை எதிர்பார்க்காமல் பகவானின் பாதங்களில் அவர்கள் சமர்ப்பணம் செய்கிறார்கள். பக்தி ஒன்றே அவர்களுக்கு செய்யக்கூடிய மார்க்கம் ஒன்று, அது ஒன்று மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஆனா அதே பாத்தீங்கன்னாக்கா பௌதிகவாதி பாத்தீங்கன்னாக்கா பகவானையே மறந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய இந்த பௌதீக மேம்பாட்டில் பாத்தீங்கன்னாக்கா தன்னை அதாவது பகல் முழுவதும்
முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈடுபடுத்தி பாத்தீங்கன்னாக்கா பொருள் ஈட்டுவதிலும் சரி, தன்னுடைய சுயலாபத்திற்காக அனைத்தையும் செய்து பாத்தீங்கன்னாக்கா 10 தலைமுறைக்கு வேணும்ன்றது எல்லாமே சொத்து சேர்த்து வச்சு, அதுக்கப்புறம் உண்ணுதல், உறங்குதல், சோ இந்த மாதிரி கேளிக்கை, இதுலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னா இருக்கின்றது. சோ இந்த மாதிரி செயல்கள் ஈடுபடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நாம் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 84 லட்சம் உயிர்வாழிகள் ஏதோ ஒரு உயிராக நாம வந்து அடுத்த ஜென்மத்துல பிறக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை நாம வந்து அதை தான் நாம வந்து சம்பந்தத்தை படுத்திக் கொள்கின்றோம். அந்த நிலையை தான் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறப்பு இறப்பு நம்ம அந்த சக்கரத்துல இருந்து நம்ம வந்து விடுதலை அடைவது கிடையாது. தயவு செய்து ஐ திங்க் ஐ ரிக்வெஸ்ட் நான் வந்து ஐ திங்க் ஐ மியூட் ஆல் பண்ணிடுறேன். ஸோ தட் வாசிக்கணும்னால நானே உங்களை வந்து அன்மியூட் பண்றேன். இட் இஸ் பேக்ரவுண்ட் நாய்ஸ் ரொம்பவே இருக்கு ஆக்சுவலி. ஸோ சம்சார சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற முன்னேற்றமான மானிட பிறவி எதுன்னாக்கா இது ஒண்ணுதான். இந்த பிறவி மட்டும்தான் நம்மளை வந்து பகவானிடத்தில் போய் சேர்க்குமே ஒழிய வேற எந்த உயிர்வாழியாக நாம பிறந்தாலுமே பகவானுடைய இடத்திற்கு சேர்வதற்கு கண்டிப்பாக வழி கிடையாது. ஆனா அவ்வாறு அந்த மாதிரி ஒரு ரூபத்துல நாம பிறந்தாலும் பூர்வ ஜென்மத்துல நமக்கு ஏதாவது புண்ணியங்கள் இருந்தா இந்த ரிஷி முனிகள் இருக்கக்கூடிய இடத்துல பகவானுடைய திருப்பாடல்களை வந்து கேட்கக்கூடிய இடத்துல நாம வந்து ஒரு விலங்காக பிறந்தாலும் ஒரு செடியாக பிறந்தாலும் அப்படி பிறக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த பாடல்களை கேட்பதற்கும் அதில் லயிப்பதற்கும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வாய்ப்பு கிட்டினால் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து அட்லீஸ்ட் இந்த மிருகம் மற்றும் இந்த அதாவது பாத்தீங்கன்னா செடி கொடிகள் அந்த உயிர்வாழி நிலையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா மேம்பாடு அடைந்து நாம வந்து பகவானுடைய இடத்திற்கு செல்வதற்கு ஒரு வழி கிடைக்கும். அதாவது பண்ணி அடுத்த பிறவி வந்து மனிதனாக பிறந்து அப்புறமா தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வில் பி ஏபிள் டு எலிவேட். ஆனா அதுக்கு எல்லாமே வந்து நம்ம நிறைய புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். தவறி நாம விழுந்தா கூட பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து எழுப்புறதுக்கு வந்து நம்மளுடைய பேக்ரவுண்ட் புண்ணியங்கள் இருக்கணும். அந்த புண்ணியங்கள் இருந்தா மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும். அது எல்லாருக்கும் அமைவது கிடையாது. சோ அதனால வந்து நல்லதோ தீயதோ தன் சொந்த விருப்பத்துடன் எதையுமே ஒருவன் செய்யக்கூடாது. எஸ், நாம செய்யக்கூடிய நற்காரியமாக இருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய காரியம் அது தீமையில் முடிந்தாலுமே அது நம்மளுடைய சுய திருப்திக்காக நம்ம அந்த அத்தகைய செயல்கள் வந்து செய்யக்கூடாது. அதனாலதான் நம்ம வந்து கர்ம பந்தனத்துக்கு கட்டுப்பட்டவர்களாகி விடுகின்றோம். எதையுமே வந்து பகவானின் திருப்பாதங்களுக்கு, அதுதான் வந்து அர்ஜுனருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்திரம் புஷ்பம் பலன் தோயம் அந்த ஸ்லோகத்துக்கு அப்புறம் வரும் இது. நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உண்ணுகின்றாயோ, நீ எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தானங்களாக வழங்குகின்றாயோ அனைத்தையுமே எனக்கு சமர்ப்பணம் செய் அப்படிங்கிறது தான் பகவான் சொல்லியிருக்கிறது. அதையும் பாத்தீங்க எல்லாவற்றையுமே எனக்காக செய்வதாக செய் அப்படிங்கிறது தான் வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கின்றார் அந்த 9.27 ஸ்லோகத்துல. சோ அதனால வந்து நாம தான் வந்து உரிமையாளர் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல நாம கண்டிப்பாக செய்யக்கூடாது. இஸ் த பரம உரிமையாளர் யார் என்றால் பகவான் தான். சோ அவர் தான் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து செய்ய வைக்கிறார் அப்படிங்கிற அந்த ஞானத்தை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ பகவத்கீதை 9.27 அதுதான் நமக்கு சிபாரிசு செய்யப்பட்டிருக்கின்றது. நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் கொழிக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்ணுகின்றாயோ, நீ எதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னுடைய கடமையாக நீ செய்வது எல்லா செயல்களுமே அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா என் பாதங்களில் சமர்ப்பித்து செய்வாயாக அப்படின்னு தான் பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து எடுத்துரைக்கின்றார். அதே மாதிரிதான் நாம கூட அன்றாடம் செய்யக்கூடிய நம்மளுடைய கடமைகள் அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானின் திருப்பாதங்களில் சமர்ப்பித்து இது எல்லாம் தங்களுடைய அதாவது பாத்தீங்கன்னா உங்களுடைய பர்மிஷனோட தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன் இல்லையா? அதாவது வித் ஆல் யுவர் பர்மிஷன் ஒன்லி இந்த செயல்கள் வந்து நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த செயல்களுடைய பலன்கள் எனக்கு எதுவும் தெரியாது. இதையெல்லாம் நான் செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. இந்த கடமையை நான் தவிர்க்கவும் முடியாது. அதனால வந்து இதை வந்து இதனுடைய பலன்களை நீங்களே சுவீகரித்து எது நன்மையோ அதை வந்து நீங்க செய்யுங்க அப்படிங்கிறது தான் நம்ம பகவான் பாதங்களில் நாம கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு செயல்பாட்டு முறையில் நாம வந்து சென்றோம் என்றால் நம்மளுடைய கர்ம பந்தனத்திலிருந்து விடுதலை அடைவதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கின்றது. ஆனா அதுக்கு நம்மளுடைய இருமைகளும் கிளியர் ஆயிருக்கணும்.
நாம் என்ன நினைச்சாலுமே அந்த சமயத்துல பகவானை நினைச்சு செய்யறதுக்கு ஒரு மனசு வரணும்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த பாவ புண்ணிய அக்கௌண்ட், புண்ணியங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க பகவானுக்கு சமர்ப்பித்து பாவங்களிலிருந்து நாம வந்து முழுமையாக முக்தி அடைந்திருக்க வேண்டும். ஒருவர் அவ்வாறு அந்த நிலையை அடையும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே பகவானுடைய மையமாக வைத்துதான் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய செயல்கள் அனைத்துமே நடக்கும். சோ பகவானை பற்றி கேட்பது, அவரை புகழ் பாடுவது ஆகிய இரண்டும் அவரின் உன்னத இயற்கையோடு ஒத்த தன்மை கொண்டவைகளாலும் இவற்றை செய்வதால் தொடர்ந்து பகவானின் சகவாசத்தினால் ஒருவனால் இருக்க முடியும். சோ எவ்வாறு அந்த கனெக்டிவிட்டி, இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவோட சம்பந்தத்தை நித்தியமாக ஏற்படுத்தி கொள்வதற்கு பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரவணமும் கீர்த்தனமும் தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துரைக்கின்றது. சோ பகவானுடைய புகழாரங்களை பாடுவது, பகவானை பற்றி கேட்பது, இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தலையாய பணிகளாகும். அப்பொழுதுதான் அந்த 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 எனர்ஜி லெவல்ஸோடய நம்ம பாத்தீங்கன்னாக்கா அந்த கேட்கும் தன்மையிலிருந்தே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவானோட சம்பந்தத்தை நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம், நாம் அதுல லயிக்கின்றோம் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ துதி பாடுதல், மேலும் வந்து பாத்தீங்கன்னா செவியுறுதல் மற்றும் துதி பாடுதல் என்னும் முறைகளால் தம்முடன் உறவு கொள்வதற்கு தமது படைப்பில் உள்ள அனைவரும் கிருஷ்ணர் வரவேற்கின்றார். பகவான் எல்லாருமே வரவேற்கின்றார். ஏன்னா அவர் தாயின் ரூபத்தில் இருப்பவர் நமக்கு எல்லாமே இல்லையா. ஒரு தாய் எந்த பிள்ளையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறுக்க மாட்டாள், அவளுக்கு எல்லா பிள்ளைகளும் வேண்டும், யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டா. அதே மாதிரிதான் பகவானும் நம்ம இந்த 84 லட்சம் இந்த உயிர்வாழிகள்ல இருக்கக்கூடிய அனைவரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா அவர்தான் தந்தை இல்லையா. சோ அதே ஸ்பெஷலா பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு பங்கு மேலேயே மனித ரூபத்தில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய திருநாட்டை வந்து அடையணும் என்பதுதான் அவர்கள் வந்து அவருடைய எதிர்பார்ப்பும். அதாவது நித்திய பதர்களாக இருக்கக்கூடிய நாம் ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது அந்த ஞானத்தின் நிலையை வந்து ஏற்று அதுக்கப்புறம் பகவானுடைய திருத்தலத்திற்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரவேற்பதற்காகவே அவர் இருக்காராங்க. ஆனா நாம அந்த வாய்ப்பை வந்து நழுவ விட்டு கொண்டே இருந்து மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல வந்து பிறந்து கொண்டே இருக்கின்றோம். அதனால வந்து பகவானினுடைய திருப்பாதங்களை சேர்வதுதான் இலக்கு அப்படிங்கறது வந்து மனசில் நாம வந்து ஆழ் மனசுல வந்து பதிய வச்சு கொள்ளணும். சோ அதற்கு நாம் என்ன செய்யணும்? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், தாசனம், வந்தனம், ஆத்ம நிவேதனம், இப்படி நவவித பக்திஸ்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஸ்ரவணம் தான் ஃபர்ஸ்ட் அண்ட் தென் ஃபோர்மோஸ்ட். சுகதேவ கோஸ்வாமியும் பாத்தீங்கன்னாக்கா அதை தான் சொல்கின்றார். இந்த பௌதீக வியாதிகளை எல்லாம், அதாவது பாத்தீங்கன்னா தொழிலாளர்கள், மனோதத்துவவாதிகள், யோகிகள் மற்றும் தூய பக்தர்கள், பலன் தரும் தொழிலாளிகள், இவங்க எல்லாமே அதாவது கர்ம காண்டா, இவங்க பாத்தீங்கன்னாக்கா பிலாசபிக்கல்ல இருப்பாங்க வித்தவுட் பக்தி, அப்படிப்பட்டவர்கள். அப்புறம் யோகிகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தியான பயிற்சிகள்ல வந்து நிலைத்திருப்பவர்கள். தூய பக்தர்கள் வந்து நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பக்தர்களாக இருப்பவர்கள். நமக்கு இந்த மேல இருக்கக்கூடிய இந்த இது 3மே நம்ம கிட்ட கிடையாது, வெறுமனே பக்தி மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும். சோ இவர்கள் அனைவரும் தாங்கள் விரும்பும் வெற்றியை பெறுவதற்காக இரண்டற்றதான இவ்வழி மிகவும் பொருத்தமானதாகும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இரண்டற்றதானக்கா டியூவாலிட்டிஸ் ஆக்சுவலி இல்லையா. சோ நம்ம இப்படி செய்யலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமான்ற அந்த மனசு சொல்லிட்டே இருக்கும் இல்லையா. அந்த நிலையிலிருந்து நம்ம வந்து வெளிப்படணும். ஆக்சுவலி யூ ஷுட் கம் அவுட் ஆஃப் தட். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு என்னைக்குமே எடுத்து செல்லாது. எஸ், ஸ்ட்ராங் ஒப்பீனியன் இருக்கணும், நமக்கு ஃபெய்த் இருக்கணும். எஸ், நான் ஸ்ரவணம் பண்ணுவேன், நான் கீர்த்தனம் செய்வேன், நான் ஸ்மரணம் செய்வேன் அப்படிங்கிறது வந்து ஆழ் மனசுல அடிச்சு சொல்ற மாதிரி நமக்கு மனசுல பகவானுடைய நாமங்களை வந்து நாம ஆழ் மனசுல பதிய வச்சுக்கணும். சோ அந்த அவருடைய புகழாரங்கள், அவரை பற்றி கேட்டது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நினைவில் கொள்ளணும், அவரை பற்றி பாடல்கள் பாடணும். சோ இந்த 3மே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எந்தவித டவுட் இல்லாம இரண்டற்றதான நிலையில வந்து நாம செய்யணும். எஸ், இன்னைக்கு பாடலாமா வேண்டாவா, இல்ல நம்ம இன்னைக்கு வந்து ஜபம் பண்ணலாமா வேண்டாவா, இன்னைக்கு பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்ணலாமா வேண்டாவா அப்படிங்கிற அந்த 2 மனசு நம்ம இருக்கவே கூடாது. ஒரு தூய பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த செயல்பாடு வந்து பொருத்தவே பொருந்தாது. எஸ், நாம எல்லாருமே நியோஃபைட் டிவோட்டிஸ் தான் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா மேல ஏறிட்டு வந்துட்டே இருக்கோம் நம்ம வந்து. ஆனா அந்த பாதையில நம்ம முன்னேறி போகணுன்றதுக்கான மனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திடமான மனதோட நாம வந்து செயல்படணும். அததான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப சுகதேவ கோஸ்வாமி அவர்களால் வந்து போன்றவர்களால் பேசப்பட்டு ஸ்ரீமத் பாகவதத்தில் சிபாரிசு செய்யப்பட்டிருக்கின்றது. அவருடைய ரெக்கமெண்டேஷன் இதுதான். கிருஷ்ணரை பற்றிய அவரை பற்றியான
கேட்பதும், அவர் என்ன சொல்லியிருக்கார் என்பதை கேட்பதும், இல்லை அவருடைய லீலைகளை பற்றி கேட்பதும், அவரை துதி பாடுவதும், அவருக்கு புகழா குளோரிபிகேஷன் ஆஃப் கிருஷ்ணா, அவரை பற்றியான துதி பாடல்களை பாடுவதும், ஒருவருடைய செயல்கள் அனைத்தும் உன்னதமானவையாக மாற்றப்படுகின்றன. அவ்வாறு நாம செய்யும் பொழுது நாம செய்யக்கூடிய செயல்கள் நம்ம கடமைகளாக இருக்கும் பட்சத்துல அது பாவமே விளைவிக்கக்கூடிய கடமையாக இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜட்ஜாக இருக்கலாம், நம்ம ஒருத்தருக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய பொசிஷன்ல இருப்போம், ஆனா ஒரு உயிரை பறிப்பதற்கான அந்த ஆர்டரை நம்மளே கொடுக்குறோமே என்ற அந்த பாவம் நமக்கு கண்டிப்பாக சேராது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டாக்டரா இருக்கலாம், நம்ம உயிரை காப்பாற்றணும்ன்ற அந்த நோக்கத்தோடு தான் நம்ம உள்ளே சென்று ஆபரேஷன் தியேட்டருக்கே போவோம். ஆனா ஆபரேஷன் தியேட்டர் விட்டு வெளியில வர வரைக்கும் அந்த பேஷண்ட்னுடைய ஸ்டேட்டஸ் நம்ம எதையுமே சொல்ல முடியாது. எல்லாம் பகவான் செயல் ஆக்சுவலி, இல்லையா? நம்மளால ஆன முயற்சி மட்டும்தான் நம்ம செய்யணும் அப்படின்னும் போது கூடவே பகவான் இருப்பார். சோ பகவான் இல்லாமல் எந்த ஒரு ரட்சணையுமே இருக்காது. ஒரு நல்ல டாக்டர் கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு பேஷண்ட் பாத்தீங்கன்னாக்க மரணத்திற்கு பாத்தீங்கன்னா அவர் காரணம் ஆவது கிடையாது. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய அந்த இது எல்லாமே பாத்தீங்கன்னா உபயோகப்படுத்தி தான் அந்த ஆபரேஷனே பண்ணியிருப்பார். ஆனா இறுதியில அந்த ஜீவனுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கர்மங்கள் எப்படி இருக்கும்னாக்கா அவர் போய் சேர வேண்டியதாக இருக்கும், இல்லையா? சோ அந்த மாதிரியான ஒரு இது அந்த பாவத்திற்கு நாம் ஆளாயிட்டும் என்று ஃபீல் பண்ணவே கூடாது. ஆக்சுவலி அதுதான் தவறு. நம்ம கடமையை நம்ம செவ்வனே செய்யணும்னா பக்தியில நம்ம இருக்கும் பொழுது கண்டிப்பாக பகவான் பாத்தீங்கன்னாக்கா அதற்கான மார்க்கத்தை கண்டிப்பாக வழி நடத்தி செல்வார். அதனால்தான் எந்த ஒரு பேஷண்ட்டுமே ஆபரேட் முடிச்சுட்டு வந்த உடனே எந்த டாக்டருமே கன்ஃபார்மா பாத்தீங்கன்னாக்கா நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எஸ், இட் ஷுட் பி டேக்கன் கேர். ஒரு 1 hour கழிச்சுதான் எதையுமே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா they have to come out of the anesthesia, இல்லையா? அனஸ்தீஷியால இருந்தும் வெளியே வர்றது பாத்தீங்கன்னாக்கா பெரிய இதுதான். அந்த அனஸ்தீஷியனுக்கு பாத்தீங்கன்னாக்கா எவ்ரி டைம் அவர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிரை பாத்தீங்கன்னாக்கா அந்த கான்சியஸ்னஸ் நிறுத்தி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பாத்தீங்கன்னாக்கா டெம்பரரி ஹோல்டு, இல்லையா? சோ இருந்தாலும் அது ஜீவன் சுவாசிச்சுட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கும் வேற டெம்பரரி இதுல. ஆனா அதை நிறுத்தி அந்த ஆபரேஷனை பண்ணி மீண்டும் அவர்கள் நினைவுக்கு வர வரைக்குமே அனஸ்தீஷியன்ஸ்க்கு பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே அவங்களுக்கு ஒரு நாளும், அதாவது பிரேமா சுந்தரஜன் மாதாஜி சொல்லுறத நான் கேட்டிருக்கேன். அவங்க டாட்டர் பாத்தீங்கன்னாக்கா அனஸ்தீஷியன் சொல்லுவாங்க, டெய்லி பெருமாள் கிட்ட வேண்டிட்டு போவாங்களாம். எஸ், இன்னைக்கு கொடுக்கக்கூடிய இந்த அனஸ்தீசியா பேஷண்ட் நல்லபடியா அதாவது பாத்தீங்கன்னாக்கா நினைவு திரும்பணும்ட்டு. எஸ், தட் பக்தி ஷுட் பி வி ஹேவ். ஏன்னா ஒவ்வொரு உயிரையும் காப்பதற்கு பகவானே டைரக்டா வர்றதில்ல, இந்த மாதிரி ரூபங்கள்ல தான் எல்லாருக்குமே வர்றது ஆக்சுவலி. சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அப்படி வரக்கூடிய ஏதாவது தவறுதலாக நடக்கக்கூடிய அனைத்துமே பகவானுடைய இதுதானே வழிய நம்ம கையில கிடையாது. ஆனா நம்மளுடைய கடமையை நம்ம கரெக்டா செய்யணும். ஆனா அது செய்யறதுக்கு நான் தான் டூயர் அப்படின்னு நினைக்கவே கூடாது. நான் தான் இந்த செயலை செய்யறேன்னு நினைக்க கூடாது. பகவான் இதை எனக்கு வழிநடத்தி செய்ய வைக்கிறார் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தை நாம எடுத்துட்டு வரணும். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இந்த மூன்றுமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒன்று. அவன் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலுமே அவன் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே பகவான் இருப்பார். சோ அப்படி இருக்கும் பொழுது வழி நடத்தி செல்வார். அதனால நாம தான் செய்யறோம்ன்ற அந்த இது எப்பவுமே இருக்கக்கூடாது. எஸ், பிரேமா மாதாஜி நீங்க வாசிக்கலாம். ஏதாவான் சாங்கைய யோகாப்யாம் ஸ்வதர்ம பரிநிஷ்டயா ஜன்மலாபக பரக பும்சாம் அந்தே நாராயண சம்ஸ்ருதி. எஸ் வாசிங்க. ஸ்ரம்ஸ்ருதிஹி. எஸ் வாசிங்க. டிவி பிரேமா மாதாஜி ஒரு நிமிஷம் கை உயர்த்துங்க, கையை உயர்த்துங்க. நான் அன்மியூட் பண்றேன். எஸ், வாசிங்க. அன்மியூட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவான் சாங்கிய யோகாப்யாம் ஸ்வதர்ம பரிநிஷ்டயா ஜன்ம லாப பரபும்சாம் அந்தே நாராயண ஸ்மிருதிஹி. ஏதாவான் இவை அனைத்தும் சாங்கிய ஜடம் மற்றும் ஆன்மீகத்தை பற்றிய பூரண அறிவு, யோகாபியாம் அற்புத சக்திகளை பற்றிய அறிவு, ஸ்வதர்ம ஒருவனது கடமை, பரிநிஷ்டையா பூரண அறிவுணர்ச்சியால், ஜன்ம பிறப்பு, லாபம் பரக பரமன், பும்சாம் ஒருவரின், அந்தே இறுதியில், நாராயண முழுமுதற் கடவுள், ஸ்மிருதி நினைவு. மொழிபெயர்ப்பு: ஜடம் மற்றும் ஆன்மீகத்தை பற்றிய பூரண அறிவாலோ
அஷ்ட சித்திகளை பயில்வதாலோ வர்ணாசிரம கடமையை நன்கு நிறைவேற்றுவதாலோ அடையப்படும் மனித வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவமாக இருப்பது வாழ்வின் இறுதி கட்டத்தில் முழுமுதற் கடவுளை கொள்வதேயாகும். பொருளுரை: நாராயணர் ஜடப்படைப்புக்கு அப்பாற்பட்ட உன்னதமான முழுமுதற் கடவுளாவார். படைத்து காத்து இறுதியாக அழிக்கப்படுபவை அனைத்தும் மகத்தத்துவத்தின் எல்லைக்கு உட்பட்டவை அல்ல. இதனால் நாராயணரின் பெயர், உருவம், இயல்பு போன்றவைகள் ஜட உலகின் எல்லைக்கு அப்பாற்பட்டவையாக இருக்கின்றன. ஜடம் மற்றும் ஆன்மீகத்தை பகுத்தறியும் மனோதத்துவ கற்பனையால் ஒருவன் மிக உயர்ந்த பக்குவத்தை அடையலாம். அல்லது பிரபஞ்சத்தில் உள்ள கிரகங்களும் அதற்கப்பாலும் சாதகன் ஒருவன் செல்வதற்கு உதவும் அஷ்ட சித்திகளை பயில்வதாலோ அல்லது சமய கடமைகளை நிறைவேற்றுவதாலோ கூட மிக உயர்ந்த பக்குவத்தை ஒருவன் அடையலாம். ஆனால் இது நாராயண ஸ்மிருதி அல்லது இடைவிடாமல் முழுமுதற் கடவுளை ஒருவன் ஞாபகப்படுத்தி வைத்திருப்பதை பொறுத்ததாகும். ஞானி, யோகி அல்லது கருமி ஆகிய அனைவருடைய உன்னத செயல்களுக்கும் பூரணத்துவம் அளிக்கக்கூடியவருமான ஒரு தூய பக்தரின் சகவாசத்தால் மட்டுமே மிக உயர்ந்த பக்குவத்தை ஒருவனால் அடைய முடியும். இதுவே விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்ற வேத நூல்களில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள உரிய முறையாகும். ஆன்மீக பூரணத்துவம் அடைந்ததை குறிக்கும் பல சரித்திர உதாரணங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்றை சனகாதி முனிவர்களை அல்லது புகழ்பெற்ற 9 யோகேந்திரர்களை குறிப்பிடலாம். இவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் நிலை பெற்ற பிறகுதான் பக்குவ நிலையை அடைந்தனர். பகவானின் பக்தர்கள் பக்தி மார்க்கத்தை கைவிட்டு ஞான மற்றும் யோகிகளின் பிற முறைகளை ஏற்றுக்கொண்டதே இல்லை. ஒவ்வொருவரும் அவரவர் செயல்களின் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைய வேண்டும் என்று கவலைப்படுகின்றனர். அத்தகைய பக்குவ நிலையாக இருப்பது நாராயண ஸ்மிருதியே என்று இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் தன்னால் இயன்றவரை இந்நிலையை அடைய முயல வேண்டும். அதாவது வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ணரை மறவாது நினைவிற்கொள்ளும் வகையில் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இது. ஏதாவான் சாங்கிய யோகாப்யாம் சர்வதர்மா பரிநிஷ்டயா ஜென்மலாபக பரஹ பும்சாம் அந்தே நாராயண சம்ஸ்ருதி. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி மற்றும் ஸ்ருதி இது ரெண்டும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதாவது அதுக்கேற்றவாறு அதாவது வேதங்கள் இந்த 2 இதுல பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம ஐ திங்க் ஈஷோ உபனிஷத் அப்போ நம்ம ஒரு பெரிய சார்ட்டே நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ டிவிஷன். ஸோ இதிகாசங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ருதியில வரும் ஆக்சுவலி. ஸோ அதெல்லாம் நம்ம அதாவது ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் ஸ்ருதியில வர்றது ஆக்சுவலி. ஸ்ருதி என்பது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பகவத்கீதை இந்த மாதிரியான இதெல்லாமே ஸ்ருதியில வர்றதுதான். ஸோ ஏதவான் ஜடம் மற்றும் ஆன்மீகத்தை பற்றி பூரண அறிவாலோ, அதாவது ஜடம் என்றால் என்ன, ஆன்மீகம் என்றால் என்ன அப்படிங்கறது பாத்தீங்கன்னாக்கா நாம கண்டிப்பாக அந்த டிஸ்கிரிமினேஷன் கண்டிப்பா நமக்கு தெரியணும். எது ஜடம், எது ஆன்மீகம். சோ அதாவது இந்த பகவான் இந்த ஆத்ம ரூபம் ஒன்றே இங்க ஆன்மீகத்தை கொண்டது. இந்த ஆத்மா இந்த ஜடத்தோட ஒட்டிட்டு இருக்கிற வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம நம்மளுடைய கர்மங்களை பாத்தீங்கன்னாக்கா சரிவர அமைத்து கொண்டு நல்ல முறையில் பாத்தீங்கன்னாக்கா பக்தி தொண்டுல நம்மள நாம ஈடுபடுத்தி கொண்டால் இந்த ஜடத்தையே நம்ம துறக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை பகவான் நமக்கு வழங்குகிறார். ஸோ அஷ்ட சித்திகளை பயில்வதாலோ வர்ணாசிரம கடமையை நன்கு அஷ்ட சித்திஸ் இருக்கு இல்லையா, அதை பற்றி நாம படிக்கிறதாலேயோ இல்ல வர்ணாசிரம கடமையை நன்கு நிறைவேற்றுவதாலோ அடையப்படும் மனித வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவமாக இருப்பது வாழ்வின் இறுதி கட்டத்தில் முழுமுதற் கடலை நிறைவு கொள்வதே ஆகும். நாம் எத்தகைய செயல்கள் புரிந்தாலுமே கடைசி காலத்துல பகவானை நம்ம இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது அவருடைய நாமம், அவரை பற்றியான நினைவுகளை நாம எடுத்துட்டு வந்தாதான், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாராயண அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூதர்கள் நம்மளை அழைத்து செல்வதற்கான மார்க்கம் இருக்கும். இல்லை என்றால் நமக்கு யமதூதர்களோட தான் நம்மளுடைய அந்த இறுதி பாத்தீங்கன்னாக்கா நடைபெறும். சோ இவ்வளவு செயல்கள் செய்வதுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருத்தொண்டு புரிவதற்கு கண்டினியூஸா அடுத்த பிறவி அடுத்த இது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பிறவியா இல்ல மோட்சமா என்பது நம்ம கையில கிடையாது. நம்ம கர்மங்கள் என்ன செய்திருக்கோ அதற்கேற்றவாறு பகவானுடைய கருணைக்கேற்றவாறு நம்மளுடைய
மோட்சகதியோ இல்லை என்றால் மீண்டும் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்போ வந்து அவருடைய கருணையால் தான் நமக்கு கிடைக்கின்றது. நாராயணர் ஜட படைப்புக்கு அப்பாற்பட்ட உன்னத முழுமுதற் கடவுள் ஆவார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த ஜட படைப்புக்கு அப்பாற்பட்டு தான் இல்லையா, மேல அந்த வைகுண்ட லோகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நாராயணர் வந்து அவருடைய விரிவங்கங்களாக இருக்கக்கூடிய சிமிலர் இல்லையா, ஃபர்ஸ்ட் சங்கர்ஷ்ணன், அனிருத்னன், இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நிறைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா வைகுண்டங்களை நாம பார்த்திருக்கோம் அந்த கோலோக சார்ட்ல கூட இல்லையா. அவருடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா வைகுண்டங்கள்ல பாக்குறோம். படைப்பது, காப்பது, இறுதியாக அழிக்கப்படுவை அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா மகத்தத்துவத்தின் எல்லைக்கு உட்பட்டவை அல்ல. அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய படைப்பிற்கு உட்பட்டது. ஆக்சுவலி மகத்தத்துவத்திலே ஒரு பகுதி, ஒரு இடத்துலதான் இந்த அண்டங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் அவருடைய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணு கார்ணோதயாட்சி விஷ்ணுவாக்க பாத்தீங்கன்னாக்கா அங்கே அவருடைய சுவாசத்தினுடைய நாளங்களிலிருந்தும் உடல் நாளங்களிலிருந்தும் இந்த அநேக அண்டங்கள் வந்து படைக்கப்படுகின்றன அப்படிங்கிறது வந்து நம்ம கோலோக சார்ட்ல நம்ம படிச்சோம். சோ நாராயணர் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வைகுண்டம், அதாவது பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு சம்பந்தப்பட்டவர் தான் பகவான் அங்கே. ஆனா இந்த உலகத்திற்கு சம்பந்தப்பட்டவர் கிடையாது. இங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கிருந்த விரிவங்களாக வந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் விரிவங்கம் புருஷ அவதாரங்கள் தான் நம்ம வந்து பார்க்கின்றோம் இல்லையா. அந்த மகாவிஷ்ணுனுடைய விரிவங்கங்கள் தான் நம்ம இங்க வந்து புருஷ அவதாரங்களாக காண்கின்றோம். சோ ஜடம் மற்றும் ஆன்மீகத்தை பகுத்தறியும் மனோ தத்துவ கற்பனையால் ஒருவர் மிக உயர்ந்த பக்குவத்தை அடையலாம். அல்லது பிரபஞ்சத்துள்ள கிரகங்கள் அதற்கப்பாலும் சாதகன் ஒருவன் செல்வதற்கு உதவும் அஷ்ட சித்திகளை பயில்வதோ. எஸ், இது வந்து தியான பயிற்சிகள்ல இருக்கிறவங்க, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானிஸ், கர்மீஸ், இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல வந்து நிலை பெற்று பாத்தீங்கன்னா அஷ்ட சித்திகள் சித்திஸ் அதெல்லாம் அடைந்தாலுமே அது சமய கடமைகளை நிறைவேற்றுவதாலோ அல்லது சமய கடமைகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளே பாத்தீங்கன்னா அதாவது ஸ்வதர்மம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள், அதை செய்வதாலோ பக்தியும் அதுல ஒன்றுதான் இல்லையா. இடைவிடாமல் பகவானை துதிப்பதும் ஒன்றும் அன்றுதான். ஆனால் இது நாராயண ஸ்மிருதி அல்லது இடைவிடாமல் முழுமுதற் கடவுளை ஒருவர் ஞாபகப்படுத்தி வைத்திருப்பதை பொறுத்ததாகும். ஸ்மிருதி அதாவது பாத்தீங்கன்னாக்கா நினைவில் கொள்வது. ஆக்சுவலி பகவானை சதா சர்வகாலமும் நினைவில் கொள்வதுதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த, அதாவது நாராயண சம்ஸ்ருதி அப்படிங்கிறது வந்து அதுதான். சோ ஞானி, யோகி அல்லது கர்மி ஆகிய அனைவரும் உன்னத செயல்களுக்கும் பூர்ணத்துவம் அளிக்க கூடியவரான ஒரு தூய பக்தரின் சகவாசத்தால் மட்டுமே, அதாவது பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் சகவாசத்தால் மட்டுமே மிக உயர்ந்த இப்பக்குவ நிலையை வந்து ஒருவனால் அடைய முடியும். சோ நம்ம எந்த ஞானியா இருக்கலாம், கர்மியா இருக்கலாம், யோகியா இருக்கலாம், சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தனா இருக்கலாம், எப்படிப்பட்டவனாகவும் இருக்கலாம் நம்ம வந்து. ஆனா நம்ம எந்த யோக பயிற்சி செய்தாலுமே, அதாவது கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம், இந்த 4 பயிற்சிகள் நாம் செய்தாலுமே உன்னதமான ஒரு பக்தனுடைய ஒரு அசோசியேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தனுடைய அசோசியேஷன் இல்லாம நம்மளால வந்து மேல்மேலும் வந்து பகவானுடைய சேவையில வந்து முன்னேற முடியாது. அவர்களுடைய கருணை நமக்கு கண்டிப்பாக தேவை. சோ வேத நூல்களில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள உரிய முறையாகும் ஆன்மீக பூர்ணத்துவம் அடைந்ததை குறிக்கும் பல சரித்திர உதாரணங்கள் இருக்கின்றன இல்லையா. அதாவது பாண்டவர்களும் நம்ம எக்ஸாம்பிளா சொல்லலாம், அதே மாதிரி பரிஷித் மகாராஜ், அம்ரீஷ் மகாராஜ், சோ இவங்க எல்லாருமே வந்து இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ். ஒரு நிலை கொண்டு அந்த இதுல இருந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய திருத்தலத்தை அடைந்தார்கள் என்பது வந்து நாம வந்து படிச்சுட்டு தான் இருக்கும், சரித்திர உதாரணங்கள். அவற்றில் ஒன்றாக சனகாதி முனிவர்கள் அல்லது புகழ்பெற்ற 9 யோகேந்திரியர்களையும் குறிப்பிடலாம். இவங்களும் எக்ஸாம்பிள்ஸ் தான். இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா கூட நம்ம தெரிஞ்சுட்டு படிக்கலாம். அந்த நவ யோகேந்திரர்கள் யார் அப்படிங்கறது தெரிஞ்சுட்டு, சனகாதி முனிவர்களும் அதே மாதிரிதான். சோ சிமிலர் டு லைக் பரிஷத் மகாராஜ், அம்ரீஷ் மகாராஜ் மாதிரி தான் இவங்க எல்லாருமே வந்து அவரவர்களுடைய பயிற்சி நிலை, ஞானியா இருக்கலாம், யோகியா இருக்கலாம், இல்ல அது வந்து ஒரு கர்மி, அதாவது அதாவது கர்மயோகியா இருக்கலாம், இல்லை என்றால் பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தை பயின்றவர்களாக இருக்கலாம். அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து நித்தியமாக பகவானுடைய நினைவில் அவர்கள், அதாவது அந்த ஸ்மரணம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து ஆழ்ந்த சிந்தனையில் செய்ததால் பகவானுடைய அந்த அவருடைய உலகத்திற்கு செல்லக்கூடிய மார்க்கம் அவர்களுக்கு கிட்டியது. சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் நிலை பெற்ற பிறகுதான் பக்குவ நிலை அடைந்தனர். நம்ம கர்மயோகியா இருந்தாலும் அதாவது பக்தி யோகியில போய் முடியணும். இட் ஷுட் கல்மினேட் இன் பக்தி. அதே மாதிரி ஞான யோகியா இருந்தாலும் பக்தி யோகத்துல வந்து நிலை பெற வேண்டும்.
அஷ்டாங்க யோக பயிற்சிகள் செய்தாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்க கர்ம யோகத்துல வந்து நிலை பெறணும். நாம இந்த மாதிரியான செயல்கள் நாம செய்தா மட்டுமே, விச்சவர் யோகா நம்ம செய்யறதா இருந்தாலுமே இறுதியில வந்து பக்தி யோகத்துல வந்து நாம நிலை பெறும் பொழுது மட்டுமே நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்குவ நிலையை அடைய முடியும். சோ அதாவது பூரணமான அந்த பக்குவ நிலை அடைவதற்கு பக்தி மிகவும் தேவை. சோ அதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் தெரிந்து கொள்கின்றோம். பகவானின் பக்தர்கள் பக்தி மார்க்கத்தை கைவிட்டு ஞானம் மற்றும் யோக பிற முறைகளை ஏற்றுக்கொண்டதே கிடையாது ஆக்சுவலி. சோ பகவானுடைய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகத்தையும் சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அஷ்டாங்க யோக பயிற்சிகளும் சரி, எதுவாக இருந்தாலுமே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியற்ற நிலையில அதை வந்து செய்யும் பொழுது வெறுமனே வறண்ட பல யோக பயிற்சிகளாக இருக்குமே ஒழிய அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்வீட் பார்ட்டே இருக்காது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது இனிப்பான ஒரு பாகம் வந்து பக்தி இல்லையா? அதே அந்த இனிப்பான பாகமே இல்லாமல் பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே வறண்ட அந்த செயல்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருவருக்கு வந்து முக்தி அளிப்பதற்கான மார்க்கத்தை வந்து வழங்குவது கிடையாது. அதனால எந்த ஒரு நிலையில் இருந்தாலுமே பக்தி வந்து செய்ய வேண்டும் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் அவரவர் செயல்களில் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைய வேண்டும் என்று கவலைப்படுகின்றனர் இல்லையா? நமக்கு எல்லாம் கூட கவலை. சோ நாம் எல்லாரும் கூட உயர்வான அந்த ஸ்தானத்தை அடையணும்ன்றது வந்து நமக்குள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கவலை தான். ஏன்னா அதை அடைவோமோ அடைய முடியாதோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். ஆனா திடமான மனதோட நம்ம வந்து செய்தோம் என்றால் அதனை வந்து அந்த பாதையை வந்து பகவானே நமக்கு வழங்குவார். அதை பற்றி நாம கவலைப்படக்கூடாது. அத்தகைய பக்குவ நிலை இருப்பது நாராயண சம்ஸ்ருதியே என்பது இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் தன்னால் இயன்றவரை இந்நிலையை அடைய முயல வேண்டும். அதாவது வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ணரை மறவாது நினைவில் கொள்ளும் வகையில் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். எவ்ரி ஸ்டெப் பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பகவானை வந்து நினைவில் கொள்வதற்கான அந்த மார்க்கம் எது, அந்த வழியில் செல்வதற்கான நம்ம பாதைகளை நாம வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எஸ், நெக்ஸ்ட் பி விஜயகுமாரி மாதாஜி நீங்க வாசிங்க. பிரயாணே முனையோ ராஜன் நிவர்த்தா விதி சேததஹ நைர்குணன்ய சஸ்தாரமந்தே சம்குணானுகதனே ஹரேஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரயாணே முனையோ ராஜன் நிவృత్తా விதிஷேததக நைர்குண்யஸ்தாரமந்தே ஸ்ம குணானுகதனே அரகே. பிரயாணே முக்கியமாக, முனைய எல்லா முனிவர்களும், ராஜன் ராஜனே, நிவృత్తా மேலே, விதி கட்டுப்பாட்டு விதிகள், சேதத கட்டுப்பாடுகள் இருந்து, நிர்குண்யஸ்த திவ்ய நிலையில் உள்ள, ரமந்தே ஆனந்தம் அடைகின்றனர், ஸ்ம தெளிவாக, குண அனுகதனே பெருமைகளை விளக்கி கூறுவதில், ஹரே பகவானின். மொழிபெயர்ப்பு. பரிஷித்து மகாராஜனே, முக்கியமான கட்டுப்பாடுகளுக்கும் அதன் விதிகளுக்கும் அப்பாற்பட்டுள்ள மிகச்சிறந்த ஆன்மீகிகள் பகவானின் பெருமைகளை பாடுவதில் ஆனந்தம் அடைகின்றனர். பொருளுரை. மிகச்சிறந்த ஆன்மீகி என்பவர் முக்தி அடைந்த ஒரு ஆன்மா என்பதால் கட்டுப்பாட்டு விதிகளின் வரம்புக்கு அவர் உட்பட்டவர் அல்ல. ஆரம்ப சாதகன் இருங்க மாதாஜி. ஆரம்ப சாதகன் ஒருவனை ஆன்மீக படிக்கு உயர்த்திவிட நினைக்கும் ஆன்மீக குரு அவனுக்கு வழிகாட்டும் வகையில் கட்டுப்பாடுகளை விதிக்கிறார். மருத்துவ விதிகளுக்கு உடன்பட்டு சிகிச்சையை ஏற்க இசையும் ஒரு நோயாளியோடு சாதகனை ஒப்பிடலாம். பொதுவாக முக்தியடைந்த ஆத்மாக்களும் கூட பகவானின் உன்னத செயல்களை விவரிப்பதில் ஆனந்தம் அடைகின்றனர். ஏற்கனவே கூறியவாறு முழுமுதற் கடவுளாகிய நாராயணர் அல்லது அரி ஜடப்படைப்பிற்கு மேற்பட்டவராக இருப்பதால் அவரது தேகமும் இயல்புகளும் பௌதீகமானவை அல்ல. முக்தியடைந்த ஆத்மாக்களான மிகச்சிறந்த ஆன்மீகிகள் உன்னத அறிவில் தங்களுக்குள்ள முதிர்ந்த அனுபவத்தால் ஸ்ரீ கிருஷ்ணரை உணர்கின்றனர். இதனால் ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருவிளையாடல்களின் உன்னதமான இயல்புகளை பற்றி உரையாடுவதில் அவர்கள் ஆனந்தம் அடைகின்றனர். முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் தமது தோற்றமும் செயல்களும் திவ்யம் அல்லது தெய்வீகமானவை என்று பகவத்கீதையில் 4.9 அறிவித்துள்ளார். ஜடசக்தியின் வசியத்துக்கு கட்டுப்பட்ட சாதாரண மனிதன் ஒருவன் பகவானை
பகவானை நம்மில் ஒருவனாக எண்ணுகிறான். இதனால் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னதமான பெயர், உருவம் போன்றவைகளை அவன் ஏற்க மறுக்கிறான். மிகச் சிறந்த ஆன்மீகி ஒருவர் பௌதீக விஷயங்களில் சிரத்தை கொள்ளாமல் பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டுமே ஆர்வம் காட்டுகிறார். பகவான் ஜட உலக வாசிகளான நம்மை போன்றவர்கள் ஒருவரல்ல என்பதை இது நிரூபிக்கிறது. பரமபுருஷர் ஒருவராக மட்டுமே இருக்க முடியும் என்று வேத இலக்கியங்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பகவான் தமது தூய பக்தர்களின் கூட்டுறவில் அவரது உன்னத லீலைகளில் ஈடுபட்டுள்ளார். அனைத்து ஜீவராசிகளின் இதயத்திலும் அவர் பரமாத்மா உருவில் வசிக்கிறார். இந்த பரமாத்மா பலதேவரின் விரிவங்கமாகும். ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீகமான இயல்புகளை பற்றி கேட்டும் பாடியும் இன்புற்றிருப்பதே தெய்வீக உணர்வின் மிக உயர்ந்த பூரணத்துவமாகும். அருவவாதிகளான அத்வைதிகள் விரும்புவதைப் போல் பகவானின் அருவ பிரம்மத்துடன் இரண்டர கலப்பது அல்ல. தெய்வீக புருஷரான பகவான், தெய்வீக புருஷரான பகவான். இங்க வரலைங்க மாதாஜி, நீங்க ஸ்க்ரால் பண்ணுங்க. ஸ்க்ரால் பண்ணிட்டேன், ஆனா மேல வரல. ஓகே ஓகே. தெய்வீக புருஷரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புகழை பாடுவதால் உண்மையான ஆனந்தத்தை உணரலாம். ஆனால் பகவானின் அருவாம்சமான நிலையில் ஒன்றிருக்கும் பொழுது இத்தகைய ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது இல்லையா? அதாவது ரூபம் இப்ப எதுவுமே தோன்றாத அருவத்தை பார்த்து நம்ம எப்படி பரவச நிலையை எடுத்துட்டு வர முடியும்? கண்டிப்பாக முடியாது. ரூபம் இருந்தா நம்ம கண்டிப்பா அவருடைய அந்த சௌந்தரியத்தை பார்த்து நம்ம கண்டிப்பாக இவ்வளவு தெய்வாம்சமாக இருக்கக்கூடிய அவர் அந்த ரூபத்தை பார்த்து நம்ம கண்டிப்பா பரவச நிலையை அடைய முடியும். ரூபமற்ற நிலையில நம்ம பேரானந்தத்தை அடையவே முடியாது. வேறு வகையான ஆன்மீகங்களும் உள்ளனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, ஆனால் பகவானின் அருவாம்ச நிலையில் ஒன்று இருக்கும் பொழுது இத்தகைய ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது. வேறு வகையான ஆன்மீகங்களும் உள்ளனர். இவர்கள் தாழ்ந்த தரத்தில் இருப்பதால் மிகச் சிறந்த ஆன்மீகர்கள் அல்ல. இத்தகையவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னத செயல்களை பாடுவதில் ஆனந்தம் கொள்வதே கிடையாது. ஏன்னா ரூபமற்ற நிலையில நீங்க அவர் எப்படி பாடுவீங்க? கண்டிப்பா பாட முடியாது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அந்த பாடுவதில் கூட நம்மளால லயிக்க முடியாது. ரூபத்தை பார்த்துதான் நாம பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்ம லயிக்கவும் முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அதற்கேற்றவாறு புகழாரங்களை சூட்ட வேண்டும் என்றாலும் மனசு அதுல லயிக்கும். இல்லை என்றால் வெறுமனே வறண்ட ஒரு நிலையில தான் நம்மளுடைய, அதாவது நம்ம பாடிண்டே இருந்தாலும் அதுல பாத்தீங்கன்னாக்கா ஈர்ப்பு என்பது இருக்காது. மாறாக பகவானோடு இரண்டர கலந்துவிடும் நோக்கத்துடன் அவரது செயல்களை பற்றி பெறலுக்காக மட்டுமே உரையாடுகின்றனர். அதாவது வெறுமனே பேச்சுக்காக மட்டும்தான் நம்மளால பேச முடியுமே ஒழிய, ஆனா உண்மையிலே லயித்து நம்ம பாடணும்னா அவருடைய பர்சனல் ஃபார்ம் கண்டிப்பா நமக்கு பாத்தீங்கன்னாக்கா உணரக்கூடிய மனப்பக்குவம் தேவை. அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனப்பக்குவம். பகவான் வெறுமனே ஆற்றல் மாத்திரம் கிடையாது, அதாவது தோன்றாத அருவத்தன்மை மாத்திரமே கிடையாது, அவருக்கு ரூபம் உண்டு அப்படிங்கறத நாம கண்டிப்பா இஸ் எனர்ஜி அண்ட் எனர்ஜெட்டிக் அப்படிங்கறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து நாம் அதுல நம்பிக்கை வைத்து அதன் மேல் அதை அக்செப்டன்ஸோட நம்மளுடைய மனசை நம்ம ஏற்றுக்கொண்டு சென்றோம் என்றால் நாமளும் பக்தியில பாத்தீங்கன்னாக்கா முன்னேறத்துக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. ஆனா அதையே தோன்றாத அருவம் மட்டுமே நம்ம நினைச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளால கீர்த்தனம் செய்வது என்பது முடியாத காரியம். அதாவது நம்மளால அவருடைய ரூபத்தையே பார்க்காமல் எவ்வாறு நம்ம புகழாரங்களை சூட்ட முடியும்? கண்டிப்பாக முடியாது. அதுதான் இந்த விளக்கம் கொடுத்திருக்கிறது. பதம் 7ல பிரயாணே முனையோ ராஜன் நிவர்த்தா விதி சேததக நைர்குண்யஸ்தா ரமந்தே சமகுணானுகதனே ஹரேஹே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் பரிசித் மகாராஜனை பார்த்து எடுத்துரைக்கின்றார். மகாராஜனே, முக்கியமான கட்டுப்பாடுகளும் அதன் விதிகளுக்கும் அப்பாற்பட்டுள்ள மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகள் பகவானின் பெருமைகளை பாடுவதில் ஆனந்தம் அடைகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு யோகி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா யோகி, ஞானி, அதுக்கப்புறம் ஒரு கர்மி, இவங்க 3 பேராலுமே இந்த செயல்பாடுகளை கண்டிப்பாக செய்ய முடியாது. ஆனா ஒரு பக்தி யோகத்தை பயில்வர்களால் மட்டுமே முடியும். ஆனால் இந்த 3 பேருமே பக்தியில் நிலை பெற்றால் கண்டிப்பாக, அதாவது ரூபத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவ நிலை அவர்களுக்கு வந்தால் கண்டிப்பாக அவர்களாலும் அவர் பகவானுடைய
ரூபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய நாமங்களை வந்து புகழாரங்களை வந்து பாட முடியும். அவ்வாறு இல்லை என்றால் இந்த 3 பேருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அந்த அருவத்துல போயிட்டு தான் அவர்களை வந்து இணைத்து கொள்ளக்கூடிய இரண்டரை கலந்து விடும். தன்னுடைய இந்த ஆத்ம ரூபத்தையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து அதாவது they are murdering that actually they were killing that ஆத்ம ரூபா and they are getting merged actually பகவானோடையே ஒன்று கலந்து விடுவது அப்படிங்கிறது வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. மிகச்சிறந்த ஆன்மீகி ஒருவர் முக்தி அடைந்த ஒரு ஆன்மாதான் இல்லையா? அதாவது ஆன்மீகியாக இருப்பவர் வந்து ஒரு முக்தி அடைந்த நிலையில் இந்த பிரபஞ்சத்துல வாழும் பொழுதே இருக்கின்றார். கட்டுப்பாட்டு விதிகளின் வரம்புக்கு அவர் உட்பட்டவர் அல்ல. அதாவது பாத்தீங்கன்னாக்கா விதி என்ன நம்ம வந்து செல்ஃப் கண்ட்ரோல்ஸ் அந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வரம்புக்கு அவர் வந்து உட்பட்டவர் அல்ல. ஏன்னா அதையெல்லாம் அவர் மீறி அதையெல்லாம் வென்றுதான் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் மேலே சென்றிருக்கின்றார். அதாவது இந்த லௌகீக விஷயங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா துறந்து அதிலிருந்து அவர் விடுதலை அடைந்த நிலையில் இருக்கின்றார். அதனால்தான் அவர் வந்து அந்த இதுக்கு கட்டுப்பட்டவரே கிடையாது. ஆனா நாம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்களாக இருக்கிற வரைக்குமே அந்த கர்ம பந்தனத்திற்கு நாம் எல்லாருமே கட்டுப்பட்டவர்களாகவே இருக்கின்றோம். ஆரம்ப சாதகன் ஒருவனை ஆன்மீக படிக்கு உயர்த்திவிட வேண்டும் என்று நினைக்கும் ஆன்மீக குரு அவனுக்கு வழிகாட்டும் வகையில் கட்டுப்பாடுகளை விதிக்கிறார் இல்லையா? அதாவது சுய கட்டுப்பாடுகள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ன்றத வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நியமங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. ஒரு குருவிடம் இருந்து நாம வந்து கண்டிப்பாக கேட்க வேண்டும். அதாவது நீங்க கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சதாச்சார் கோர்ஸ் அட்டென்ட் பண்ணியிருப்பீங்க எல்லாருமே. அதான் நியம ஆக்ரஹா அப்படிங்கறத வந்து படிச்சிருப்பீங்க. நியமங்கள் எதெல்லாம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கறது வந்து ஃபெயில் டு ஃபாலோ இல்லையா ரெஸ்பாண்ட். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அக்செப்ட் டு அதெல்லாமே செய்யணும். அக்செப்டிங் த திங்ஸ் அண்ட் ஃபெயில் டு அக்செப்ட் அந்த இதெல்லாமே நம்ம எதெல்லாம் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்க கூடாது எதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணின்னு தான் ஆகணும் அந்த நியமங்களை பற்றி தெரிந்து கொள்வதுதான் நியம ஆக்ரஹால் ஆக்சுவலி. ஸோ இது எல்லாமே வந்து நாரத பஞ்சாத்திர விதிகளின் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பூஜை விதானங்கள் எல்லாமே வந்து அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ நீங்க அந்த சதாச்சார் கோர்ஸ்ல போனீங்கன்னாக்கா பேசிக்கலி நம்மளுடைய கல்ச்சரை பத்தி நீங்க நம்ம வைஷ்ணவ கல்ச்சரை பத்தி நீங்க தெரிந்து கொள்வீர்கள். அதாவது உணவிலிருந்து உடையிலிருந்து பக்தி சேவை எவ்வாறு செய்யணும் இது எல்லாவற்றையுமே நாம பாத்தீங்கன்னாக்கா தெரிந்து கொள்கின்றோம். பக்தி சதாச்சார் கோர்ஸ் வந்து எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு கோர்ஸ் தான். ஸோ அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரைடே 5 o'clock வந்து சொல்லப்படுகின்றது. தாரணி மாதாஜி தான் எடுக்கிறாங்க. ஸோ அதனால நீங்க எல்லாரும் கூட அதை வந்து கலந்துக்கலாம். நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா there will be new batches வரும். ஒவ்வொரு டீச்சருமே எடுக்குவாங்க ஆக்சுவலி. ஸோ ஒரு நோயாளி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து கண்டிப்பாக குணம் அடையணும்னா அவனுக்கு மருத்துவம் வந்து வழங்கப்பட வேண்டும் இல்லையா? அதோடு அதற்கேற்ற உணவு வகை தான் கொடுக்கணும். அதே மாதிரிதான் வந்து நாம் எல்லாருமே வந்து இந்த பௌதிகத்துல வந்து பாதிக்கப்பட்ட நோயாளிகள். அதற்கு வந்து மருந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகம் தான். அந்த ஆன்மீகத்தை நாம வந்து கண்டிப்பாக படிப்படியாக எடுத்துட்டு போய் நம்ம வந்து அதை வந்து அதாவது எடுத்தோடனே ஹை டோஸ் நம்ம கொடுக்க முடியாது இல்லையா? ஒரே நாள்ல வந்து கியூர் பண்ண முடியுமா ஒரு வியாதியை? கண்டிப்பா முடியாது. அவ்வாறு நம்ம வந்து கியூர் பண்ண நினைச்சாலும் அதுல வந்து மீண்டு வராத ஒரு சுச்சுவேஷன் கூட நமக்கு வந்துடலாம். அதனால வந்து எப்பவுமே ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர். இன்னைக்கு வந்து 2 ரவுண்டு மகா மந்திரம் சொல்கின்றோம் என்றால் இன்னொரு வாரம் 10 நாள் கழிச்சு நம்ம ஒரு 3 ரவுண்டு சொல்லணும். அந்த மாதிரி படிப்படியா நம்ம வந்து ஸ்டெடியா முன்னேறிண்டு போனாக்கா 16 ரவுண்டு வந்து அச்சீவ் பண்றது வந்து சுலபமாக நம்மளால செய்ய முடியும். இன்னைக்கு ஒரு ரவுண்டு பண்ணிட்டு எடுத்த உடனே 16 ரவுண்டு நம்ம பண்ணி அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலை பெறணும்னா அது கண்டிப்பா நம்மளுடைய அதாவது இட் இஸ் 99% வந்து ஆகாத காரியம். 1% அவங்க வந்து ஒருவேளை வந்து அவங்களுடைய பூர்வ புண்ணியங்கள் நல்லா இருந்தா கண்டிப்பாக அதை செய்யறதுக்கு அது முடியும். ஆனா அதை தவிர்த்து அவங்க எடுத்த உடனே வந்து மேல போகிறதுன்றது மிகவும் கடினமான செயல். அதாவது நம்ம தெரிஞ்சுக்கணும். நோயாளியோடு சாதகனை ஒப்பிடலாம். அதாவது இனிஷியல் ஃபேஸ் நியோஃபைட் பக்தன் இல்லையா? அதாவது கனிஷ்ட அதிகாரி. பொதுவாக முக்தி அடைந்த ஆத்மாக்களும் கூட பகவானின் உன்னத செயல்களை விவரிப்பதில் ஆனந்தம் அடைகின்றனர் இல்லையா? முக்தி பெற்ற ஆத்மாக்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே பகவானை பற்றி அடுத்தவர்களுக்கு சொல்லணும்னா அதுல அவங்களுக்கு ஒரு இன்பம் உண்டு. அதுல ஒரு ஆனந்தம் பேரானந்தத்தை அவர்கள் அடைகின்றார்கள். ஏற்கனவே கூறியவாறு முழுமுதற் கடவுளாகிய நாராயணல் அந்த ஹரி ஜட படைப்பிற்கு மேற்பட்டவர் இல்லையா? அவங்க வந்து இந்த லோகத்துல இருப்பவர்களே கிடையாது. நாராயணன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வைகுண்டங்கள்ல இருப்பவர்கள் தான். சோ அவர்களுடைய விரிவங்கம் தான் வந்து இந்த பௌதிக இயற்கைக்கு வந்து 3 புருஷ அவதாரங்களை நாம
காண்கின்றோம். சோ இயல்புகளும் வந்து அவரது தேகமும் இயல்பும் பொது பௌதிகமானவை கிடையாது. அதாவது அதுதான் அத்வைதம் என்று சொல்லப்படுகின்றது. அவருடைய ரூபமும் அதே மாதிரி அவருடைய ஆத்ம ரூபமும் உடலும் பாத்தீங்கன்னாக்கா ஒன்று. அத்வைதம் என்றால் ஒன்று என்ற அர்த்தம். ஆக்சுவலி துவைதம் என்றால் இரண்டு, அத்வைதம் என்றால் ஒன்று. அது இரண்டும் ஒன்றே, அது இன்டகிரேட்டட் பார்ட். அதை வந்து நம்ம வந்து செப்பரேட் பண்ணி சொல்லவே முடியாது. ஆன்ம ரூபமும் உடல் ரூபமும் அவருக்கு ஒன்றே அப்படிங்கிறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருவிளையாடலின் உன்னதமான இயல்புகளை பற்றி உரையாடுவதிலும் அவர்கள் ஆனந்தம் அடைகின்றனர். இல்ல தெய்வாம்சம் பொருந்திய எந்த ஒரு செயலை பற்றியோ ஒருவரை பற்றியோ நம்ம பேசணும்னா ஒரு குருவை பற்றி பேசுறது கூட நம்ம வந்து ரொம்பவுமே சந்தோஷப்படுவோம் இல்லையா? சோ அதுல மனது லயிக்கின்றது நமக்கு. சோ அதனால அந்த ஆனந்தம் என்பது நமக்கு தெரிகின்றது. முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் தமது தோற்றமும் செயல்களும் திவ்யம் அல்ல தெய்வீகமானவை என்பதை பகவத்கீதையில் வந்து சொல்லியிருக்கார். நாம கூட அந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா 3 விதமான உருவங்களை வந்து நம்ம அந்த பிபிடில பார்த்திருப்போம் இல்லையா? ஆத்மா, அதாவது பாத்தீங்கன்னா சோல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா சூக்ஷ்மம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஷட்டில் பாடி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்தூலம், அது பாத்தீங்கன்னாக்கா கிராஸ் பாடி. இது மூணையுமே நம்ம ஸ்லைட்ல பார்த்திருக்கோம். நமக்கு தான் இது, பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒன்றுதான். சோ அவருடைய உடலும் நம்மதும் பாத்தீங்கன்னாக்கா சிமிலர் கிடையாது அப்படிங்கறத வந்து புரிந்து கொள்வதற்காக அந்த 4.9ல சொல்லியிருப்பாங்க. சோ இந்த ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் 24 பண்புகளால் ஆனது. வெறுமனே ஆத்மா மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா தெய்வாம்சம் பொருந்திய அவருடைய பின்ன பகுதியிலிருந்து தோன்றிய நாம்போ அப்படிங்கறத வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். ஜட சக்தியின் வசியத்திற்கு கட்டுப்பட்ட சாதாரண மனிதன் ஒருவன் பகவானை நம்மில் வந்து ஒருவராக எண்ணுகின்றான் இல்லையா? அதனால்தான் அவர் இந்த பிரபஞ்சத்துல வந்து அவதரித்து வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர் இறங்கி வரும்பொழுது மேலிருந்து அவரை வந்து ஒரு சாதாரண மனிதனாக எண்ணுகின்றான். எப்படிப்பட்டவன் வந்து பௌதிகத்தில் முழுமையாக ஒன்றி போனவன், ஆன்மீகம் பற்றி எதுவுமே அந்த ஞானமே அற்றவன். அப்படிப்பட்டவன் வந்து அவரை ஒரு சாதாரண மனிதனாக நினைத்து அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏளனம் செய்வது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே செய்யப்படுகின்றன. எஸ், பரமாத்மா வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஈவன் துரியோதனன், அதே மாதிரி சகுனி, இவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நார்மலான ஒரு மனிதனை போலதான். அவன் ஒரு வேடதாரி, அவன் ஒரு வந்து இது அப்படிங்கிறத ஒரு அந்த நிலையில தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்ணனை அவ்வாறுதான் அவர்கள் தூற்றினார்கள். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏன்னா அவர்களுக்கு இந்த ஞானம் ஹூ அம் ஐ அப்படிங்கிற அந்த ஞானமே அவர்களுக்கு இல்லை அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். அவர்கள் பௌதிகத்திலேயே வந்து மனதை லயித்தார்கள், பொறாமை கொண்டார்கள் பாண்டவர்கள் மீது. அதனாலதான் இவ்வளவு பெரிய இழப்பை அவர்கள் வந்து அதாவது ஏற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய காரியங்கள் வந்து நல்லதாக இருந்தால், அதே மாதிரி தர்மமான வழியாக இருந்தால் அதற்கு கண்டிப்பாக பகவானுடைய ரட்சணை எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் அதே நம்ம அதர்ம செயல்களை புரிந்தால் இறுதியில் நாம தான் வந்து வீழ்ச்சி அடைவோம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் தமது தூய பக்தர்களின் கூட்டுறவில் அவரது உன்னத லீலைகளை ஈடுபட்டிருக்கின்றார் இல்லையா? எப்பவுமே அதுதான் செய்யறது. விருந்தாவனத்துல பாத்தீங்கன்னாக்கா கோபீஸோட அவருடைய லீலைகள் எல்லாமே இருந்தது. தாமோதர் லீலை தாயுடைய யசோதை தாயாரிடம் நடந்தது. இந்த மாதிரி அவருடைய லீலைகள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உன்னத பக்தர்களோட எப்பொழுதுமே அவர் வந்து செய்து கொண்டே இருப்பார். ஆக்சுவலி அனைத்து ஜீவராசிகள் இதையிலையும் பாத்தீங்கன்னாக்கா அவர் பரமாத்மா உருவில் வசிக்கின்றார். அந்த பரமாத்மா பலதேவருடைய விரிவங்கம் ஆகும் இல்லையா? அதாவது விராட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா விராட் ரூபம் இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட ரூபமாகும். ஆக்சுவலி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக இயல்புகளை பற்றி கேட்டும் பாடியும் இன்புற்றிருப்பதே தெய்வீக உணர்வின் மிக உயர்ந்த பூர்ணத்துவம் ஆகும். அருவவாதிகளான அத்வைதிகள் விரும்புவதை போல் பகவானின் அருவத் பிரம்மத்துடன் இரண்டர கலப்பது அல்ல. சோ எப்பொழுதுமே அவரை பற்றிய நாமங்கள் அவருடைய புகழ ஆரங்களை கேட்பதே ஒரு பக்தனுக்கு எப்பொழுதுமே ஆனந்தம் கொடுக்கும். ஆனா அதே ஒரு ஞானி கர்மிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹையஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பு என்னன்னாக்கா பகவானுடைய ரூபத்துல போய் வந்து பாத்தீங்கன்னாக்கா இணைந்து விடுவது. ஆனா உண்மையில அவர்கள் எங்கே இணைகின்றார்கள்? பகவானுடைய அந்த ரூபத்தின் வெளியில இருக்கக்கூடிய அந்த பிரகாசம் எனப்படும் அந்த பிரம்ம ஜோதியில் தான் போய் அவர்கள் வந்து இணைந்து விடுகிறார்கள். சோ அந்த வெளிச்சத்துல தான் அந்த பிரகாசத்துல தான் அவர்கள் இணைகின்றார்கள். ஆனால் அருவம்சனார் ஒன்றிணைக்கும் பொழுது இத்தகைய ஆனந்தத்தை அவர்களால் அனுபவிக்கவே முடியாது. பக்தனாக இருக்கும் பொழுது மட்டும்தான் நம்ம வந்து பேரானந்தத்தை அனுபவிக்க முடியும். அதே இரண்டர கலப்பவர்களால் பகவானை பற்றி அந்த ஆனந்த அவரை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது உணரும் பொழுது அவரோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த பேரானந்தத்தை அவர்களால் வந்து உணரவே முடியாது. மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகள் அல்ல.
இத்தகையவர்கள் ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் லெவல் தான் அவர்களுடைய ரியலைசேஷன் இல்லையா, அங்கேயே முடிந்து விடுகின்றது. நெக்ஸ்ட் பரமாத்மா, அதுக்கப்புறம் தான் பகவான். பகவான் ரியலைசேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமையானது. இது ரெண்டுமே வந்து பார்ஷியல் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பகவத்கீதையிலையும் வந்து படிச்சிருக்கோம். பகவானோட இரண்டரை கலந்துவிடும் நோக்கத்துடன் அவர்கள் செயல்களை பற்றி பெயர்களுக்கு மட்டுமே உரையாடுகின்றனர் இல்லையா. பகவானை பற்றி அவருடைய ரூபத்தும் மாயை என்றுதான் அவர்களுடைய கோட்பாடு. இந்த பிரபஞ்சத்திற்கு வந்த பிறகு அவருடைய ரூபமும் மாயை என்று சில பேர் எடுத்துக்கொள்கிறார்கள். அத்வைதவாதிகள் அவர்கள் தான் வந்து மாயாவாதிகளாக கருதப்படுகிறார்கள். சோ இந்த உலகமே மாயை, பகவானும் இந்த பிரபஞ்சத்துல வரும்போது மாயை அப்படின்னு நினைக்கிறாங்க. யாராவது அப்படி நினைக்க முடியுமா? உண்மையிலே எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா பக்தி செய்யும் பொழுது இதை உணர்ந்திருக்கலாம், அவருடைய ரூபத்தை பார்த்திருக்கலாம். சோ அவருடைய செயல்பாடுகளை வந்து ஏதோ நடக்கின்றது. சோ கனவுல கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதற்கான செயல்பாடை எல்லாம் பார்த்திருக்கலாம். சோ ரூபமுள்ள அவர் எப்படி மாயை ஆக முடியும்? கண்டிப்பாக வந்து மாயை ஆக முடியாது. நாம் அவரிடமிருந்து தோன்றி பின்ன பகுதிகள். சோ அப்படி இருக்கும்போது முழுமையான அந்த பரபிரம்மத்தினுடைய முழுமையான அந்த தன்மையை வந்து நாம் எப்படி மாயை என்று சொல்ல முடியும்? கண்டிப்பாக மாயை அல்ல அப்படிங்கிறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே அந்த ஃபர்ஸ்ட் லெவல் ரியலைசேஷன், பூரணத்தினுடைய அந்த முழுமையை பற்றி தெரிந்து கொள்ளவர் அந்த ஃபர்ஸ்ட் ரியலைசேஷன் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு நிலை அவர்களுக்கு உணர தோன்றுகின்றது. ஆனால் பகவான் ரூபம் உடையவர் என்று நாம உணரும் பொழுது கண்டிப்பாக அவருடைய ரூபம் மாயை அல்ல என்பதை நம்மளால பூரணமாக உணர முடியும். நெக்ஸ்ட் வந்து பிரியா பாலாஜி மாதாஜி, நீங்க வாசிங்க. இதம் பாகவதம் நாம புராணம் பிரம்ம சம்மித்தம் அதீதவார் துவாபராதௌ பிதுர் துவைபா பயானாத் அகம். எஸ், வாசிங்க மாதாஜி. பிரியா மகாராஜ் மாதாஜி மியூட் பண்ணிட்டீங்க நீங்க, மறுபடியும் அன்மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதம் பாகவதம் நாம புராணம் பிரம்ம சம்மிதம் அதீதவான் துவாபராதௌ பிதுர் துவைபாயனாத் அகம். இதம் இந்த பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் நாம என்ற பெயருடைய புராணம், வேத அனுபந்தம், பிற்சேர்க்கை, பிரம்ம சமிதம், வேதங்களின் சாரம் என்று அங்கீகரிக்கப்பட்ட, அதீதவான் பயின்றோன், துவாபர யுகத்தின் இறுதியில், பிதுகு என் தந்தையிடமிருந்து, துவைபாயன வியாசதேவர், அகம் தான் நான். மொழிபெயர்ப்பு. துவாபர யுகத்தின் இறுதியில் ஸ்ரீமத் பாகவதம் என்னும் பெயர் கொண்டதும் வேதங்களுக்கு சமமானதுமான இச்சிறந்த வேத அனுபந்தத்தை எனது தந்தையான ஸ்ரீல துவைபாயன வியாசதேவரிடமிருந்து நான் கற்றறிந்தேன். பொருளுரை. நிபந்தனைகளுக்கும் கட்டுப்பாடுகளுக்கும் அப்பாற்பட்டவர்களான மிக சிறந்த ஆன்மீகிகள் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி செவியுற்று அவரது புகழை பாடுதல் எனும் தங்கள் கடமையை மேற்கொள்கின்றனர். ஸ்ரீல சுகதேவரின் இக்கூற்று அவரது சொந்த உதாரணத்தால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. மிக சிறந்த ஆன்மீகியான சுகதேவ கோஸ்வாமி முக்தி பெற்ற ஆத்மா என ஒப்புக்கொள்ளப்பட்டவராவார். பரீட்சித்து மகாராஜனின் இறுதி 7 நாட்களில் நிகழ்ந்த கூட்டத்தில் பங்கேற்ற பெரும் முனிவர்கள் அனைவரும் கூட சுகதேவரை அங்கீகரித்தனர். தெய்வீக புருஷரின் லீலைகளால் பெரிதும் கவரப்பட்டிருந்த அவர் தமது இந்த சொந்த உதாரணத்தை மேற்கோள் காட்டுகிறார். ஸ்ரீமத் பாகவதமோ பிற இலக்கியங்களோ தனது சுய அறிவாற்றலை உபயோகித்து தன் வீட்டிலேயே ஒருவனால் கற்றறியக்கூடியவை அல்ல. உடற்கூற்று நூல்களான மருத்துவ நூல்கள் கடை தெருவிலும் கிடைக்கின்றன. ஆனால் இத்தகைய நூல்களை தங்கள் இல்லங்களிலேயே பயில்வதால் ஒருவரும் தகுதியுள்ள மருத்துவராக ஆக முடியாது. மருத்துவ கல்லூரிகளில் அனுமதிக்கப்பட்ட பின் கற்றறிந்த பேராசிரியர்களின் வழிகாட்டலின் கீழ் இந்நூல்களை பயில வேண்டும். அதை போலவே பாகவத விஞ்ஞானமாகிய ஸ்ரீமத் பாகவதம் எனப்படும் இந்த ஆராய்ச்சி கல்வியை ஸ்ரீல வியாச தேவரை போன்ற தன்னுணர்வு பெற்றோர் ஆத்மாவிடம் அடிபணிந்து பயில்வதால் மட்டுமே
உணர்த்தறிய முடியும். சுகதேவ கோஸ்வாமி அவர் பிறந்த முதல் நாளிலிருந்தே முக்தி பெற்றவராக இருந்தார். இருப்பினும் மற்றுமோர் மகாத்மாவான நாரத முனிவரின் உபதேசத்தின் கீழ் ஸ்ரீமத் பாகவதத்தை தொகுத்தவரும் புகழுக்குரிய தமது தந்தையுமான ஸ்ரீல வியாச தேவரிடமிருந்து அவர் பாடம் பயில வேண்டியிருந்தது. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கற்றறிந்த ஒரு பிராமணருடன் பேசுகையில் பாகவதர் எனப்படும் ஒருவரிடமிருந்து ஸ்ரீமத் பாகவதத்தை பயிலுமாறு அவருக்கு உபதேசித்தார். ஸ்ரீமத் பாகவதம் பரமபுருஷரின் உன்னதமான நாமம், உருவம், இயல்புகள், லீலைகள், பரிவாரம் மற்றும் பல்வேறு வகையான நிலைகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டுள்ளது. முழுமுதற் கடவுளின் அவதார புருஷராகிய ஸ்ரீல வியாசதேவரால் இது பேசப்பட்டதாகும். பகவான் தமது தூய பக்தர்களின் ஒத்துழைப்புடன் தமது திருவிளையாடல்களை நிறைவேற்றுகிறார். இதனால் ஒப்பற்ற இந்த இலக்கியத்தில் சரித்திர சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதற்கு அவை ஸ்ரீ கிருஷ்ணரோடு தொடர்பு உள்ளவையாக இருப்பதுவே காரணம். பகவத்கீதையை போன்று இதுவும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஓசை வடிவமாக இருப்பதால் இது பிரம்ம சம்மிதம் என்றழைக்கப்படுகிறது. பகவத்கீதை பகவானால் பேசப்பட்டதாகையால் அது ஓசை வடிவில் உள்ள அவரது அவதாரமாகும். அத்துடன் ஸ்ரீமத் பாகவதம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைகளை பற்றி அவரது சொந்த அவதாரத்தாலேயே பேசப்பட்டதாகையால் இதுவும் ஓசை வடிவம் கொண்ட அவரது அவதாரமே ஆகும். இந்நூலின் ஆரம்பத்தில் கூறப்பட்டதை போன்று இது கல்ப விருட்சம் எனப்படும் வேதங்களின் சாராம்சமாகும். அது மட்டுமன்றி பிரம்மத்தை பற்றி விவரிக்கும் பிரம்ம சூத்திரங்களின் மீதான இயற்கையான வியாக்கியானம் ஆகவும் இது உள்ளது. துவாபர யுகத்தின் கடைசியில் சத்தியவதியின் மைந்தனாக வியாசதேவர் அவதரித்தார். ஆகவே துவாபர ஆதவ் அல்லது துவாபர யுகத்தின் துவக்கத்தில் எனும் இச்சொற்றொடர் கலியுகம் துவங்குவதற்கு சற்று முன்னர் என்று இச்சந்தர்ப்பத்தில் பொருள்படுகிறது. ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி பின்வருமாறு இதற்கு விளக்கமளிக்கிறார். ஒரு மரத்தின் உச்சி பகுதியே அதன் ஆரம்பம் என அழைக்கப்படுகிறது. உண்மையில் ஒரு மரத்தின் வேர்தான் அதன் ஆரம்பமாகும். ஆனால் அதன் மேற்பகுதிதான் முதலில் காணப்படுகிறது என்பது பொது அறிவாகும். இவ்விதமாக மரத்தின் நுனியாகவே அதன் துவக்கமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதம் பாகவதம் நாம புராணம் பிரம்ம சம்மிதம் அதீதவான் துவாபரௌ விதுர் துவைபாயனாத் அகம். அதாவது துவைபாயனர் அப்படின்னா துவைபாயன வியாசர், அவர் முழுமையான பேர் அதுதான் துவைபாயனர் அப்படின்னு. ஸ்ரீல துவைபாயன வியாசதேவர் ஆக்சுவலி. சோ துவாபர யுகத்தின் இறுதியில் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்தியவதிக்கும் பராசுரமணிக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறந்தவர். ஸ்ரீமத் பாகவதம் என்னும் பெயர் கொண்டதும் வேதங்களுக்கு சமமானதுமான இச்சிறந்த வேத அனுபவத்தை, அதாவது அனுபந்தத்தை, அதாவது அனுபந்தம் என்றாலே பாத்தீங்கன்னாக்கா த ரிலேஷன், அந்த இது இல்லையா, பந்தம் என்றாலே ரிலேஷன். சோ அனுபந்தம் மீன்ஸ் இட் இஸ் ஆத்மா. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த வேத அனுபந்தம் என்பது எவ்வளவு ஹையஸ்ட் லெவல்லா வந்து இந்த பாகவதத்தை வந்து இங்கே அழகாக குறிப்பிடுகிறார்கள். எனது தந்தையான ஸ்ரீல துவைபாயன வியாசரிடமிருந்து நான் கற்றறிந்தேன் அப்படிங்கறத வந்து இங்க வந்து சுகதேவ் கோஸ்வாமி அவர்கள் வந்து எடுத்துரைக்கின்றார். சோ நிபந்தனைகளுக்கும் கட்டுப்பாடுகளுக்கும் அப்பாற்பட்டவர்களான மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகள் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பற்றி செவியுற்று, அதாவது ஸ்ரவணம், அதுக்கப்புறம் கீர்த்தனம் மற்றும் என்னும் தங்கள் கடமைகளை வந்து மேற்கொள்கின்றார்கள். ஸ்ரீல சுகதேவரின் இக்கூற்று அவரது சொந்த உதாரணத்தால் நிரூபிக்கப்பட்டுள்ளன. மிகச்சிறந்த ஆன்மீகவாதியான ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி பாத்தீங்கன்னாக்கா முக்தி பெற்ற ஆத்மா என ஒப்புக்கொள்ளப்பட்டவராவார். ஏன்னா அவருடைய தாயினுடைய வயிற்றில் இருக்கும் பொழுதே அவர் முக்தி அடைந்த ஆத்மா என்று சொல்லப்படுகின்றது. ஆக்சுவலி 12 வருடங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாயின் கருவில் இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் பிறந்த உடனே காட்டை நோக்கி சென்றார் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் பின்னாடி வரக்கூடிய பாகவதம் இதுல நம்ம பார்க்கலாம்.
ஆனா ரெஃபரன்சஸ் எல்லாமே இருக்கிறதா வந்து சொல்லப்படுகின்றது. அந்த மாதிரி வந்து தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து முக்தி பெற்ற ஆத்மா. சோ பரீட்சித் மகாராஜன் இறுதி 7 நாட்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நிகழ்ந்த கூட்டத்தில் பங்கேற்ற பெரும் முனிவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அனைவரும் கூட சுகதேவரை வந்து அங்கீகரித்தனர். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு எலிவேட்டட் சோல் அப்படிங்கிறது வந்து அவர்களால் வந்து அவர்களுக்கு தெரியும். அதனால வந்து அவருக்கு அங்கீகாரம் என்பது வழங்கப்பட்டது. தெய்வீக புருஷன் லீலைகளால் பெரிதும் கவரப்பட்டிருந்த அவர் தமது சொந்த உதாரணத்தை வந்து மேற்கோள் காட்டுகின்றார். ஸ்ரீமத் பாகவதமோ பிற இலக்கியங்களோ தமது சுய அறிவாற்றலை உபயோகித்து தன் வீட்டிலே ஒருவனால் கற்கக்கூடியவை அல்ல, இல்லையா? நாமளே வந்து பாகவதம் செட்டு பகவத்கீதை இதெல்லாம் வாங்கி வீட்டுல வச்சுட்டோம்னா நம்மளால படிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஒரு குரு பரம்பரையில இருந்துதான் நாம் அதை கேட்கணும். கேட்ட பிறகுதான் நம்மளால அதை வந்து புரிந்து கொண்டு வாசிக்க முடியும். அதை கேட்காமலே வந்து நம்ம வெறுமனே பாகவதத்தை நம்ம பகவத்கீதையை நம்மளால வாசிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இது எப்படின்னாக்கா மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து புக்ஸ் வாங்கி கொடுத்து வீட்டுல வந்து உட்காந்து படி அப்படின்னு சொல்றதுக்கு சமம். பிராக்டிக்கல் நாலேஜ் கண்டிப்பா தேவை, இல்லையா? ரியல் சுச்சுவேஷன் எப்படிங்கறத உணர்றதுக்கு நாமளும் அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல்பட வேண்டும். அதே மாதிரிதான் வந்து இந்த பக்தி சம்பந்தப்பட்ட நூல்கள் எல்லாமே ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம வந்து கேட்கணும், சிரவணம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கீர்த்தனம் செய்ய முடியும். சோ மருத்துவக் கல்வியில் அனுமதிக்கப்பட்ட பின் கற்றறிந்த பேராசிரியர்களின் வழிகாட்டலின் கீழ் இந்நூல்கள் வந்து பயில வேண்டும். அதே போலதான் பாகவத விஞ்ஞானமாகிய ஸ்ரீமத் பாகவதம் எனப்படும் இந்த ஆராய்ச்சி கல்வியை சில வியாசதேவரை போன்ற தன்னுணர்வு பெற்றோர் ஆத்மாவிடிந்து அணிப்பணிந்து பயில்வதால் மட்டுமே உணர்ந்தறிய முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாம கூட அதனால்தான் வந்து ஒரு குருவுக்கு வந்து நம்ம எப்பவுமே வந்து நம்மளுடைய பக்தியை வந்து சமர்ப்பிக்கணும். பாகவதம் வாசிக்கின்றோம், பகவத்கீதை வாசிக்கின்றோம் என்றால் அந்த நூலை ஏற்றிய அந்த ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குருவாக இருந்தால் அவரிடத்தில் நம்ம மனசை வந்து சமர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த புஸ்தகத்தை நாம படிக்கும் பொழுது அவர் என்ன எடுத்து உரைத்திருக்கின்றாரோ அதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம வந்து கண்டிப்பாக பெற வேண்டும். இல்லை என்றால் நாமளே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு இன்டர்பிரிட்டேஷனோட நம்ம ஓன் அதாவது தாட் ப்ராசஸ் பிரகாரம் அதை வந்து புரிந்து கொள்ள நம்ம தள்ளப்பட்டு விடுவோம். அதனால உண்மையான ஞானத்தை அறிந்த அந்த மார்க்கம் நமக்கு இல்லை என்பதை நாம அங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதனால வந்து எப்பொழுதுமே குருமார்களுக்கு நம்மள நாம சமர்ப்பணம் செய்து நம்மளுடைய இந்த இது வந்து செய்ய வேண்டும். சுகதேவ கோஸ்வாமி அவர் பிறந்த முதல் நாளிலிருந்தே முக்தி பெற்றவராக இருந்தார். இருப்பினும் மற்றுமோர் மகாத்மாவான நாரத முனிவரின் உபதேசத்தின் கீழ் ஸ்ரீமத் பாகவதத்தை ஏற்றியது யாருனாக்கா நம்ம அதாவது வியாசதேவர், இல்ல தந்தையான ஸ்ரீல வியாசதேவர் இருந்து அவர் பாடம் பயில வேண்டி இருந்தது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னா கற்றறிந்த ஒரு பிராமணனுடன் பேசுகையில் பாகவதர் எனப்படும் ஒருவரிடந்து ஸ்ரீமத் பாகவதத்தை பயிலுமாறு அவருக்கு உபதேசித்தார். யாரோ ஒருத்தர் கேட்கும் பொழுது நீ வந்து ஒரு பாகவதரிடத்திலிருந்துதான் நீ வந்து இந்த பாகவதத்தை வந்து கேட்டறிய வேண்டும் என்று அவருக்கு உபதேசனை வந்து வழங்கப்பட்டது. ஸ்ரீமத் பாகவதம் பரமபுருஷரின் உன்னதமான ஞானம், உருவம், இயல்புகள், லீலைகள், பரிவாரம் மற்றும் பல வகையான நிலைகள் அவற்றை அடிப்படையாக கொண்டுள்ளது. சோ இந்த பாகவதத்துல நாம் என்னென்னதான் படிக்கிறோம்னாக்கா அவருடைய நாமங்களை பற்றி படிக்கின்றோம், அவருடைய ரூபங்களை பற்றி படிக்கின்றோம், அவருடைய இயல்புகள் அப்படின்னா அவர் என்னென்ன ஆக்டிவிட்டி செய்தாரோ அதை பற்றி படிக்கின்றோம், அவருடைய லீலைகளை பற்றி படிக்கின்றோம், அவருடைய பரிவாரங்கள்லாம் யாரு, அவரை சுற்றி அவரோட அந்த லீலைகள் செய்யும் பொழுது இருந்தவர்கள் எல்லாம் யாரு, அவர்களை பற்றி நாம படிக்கின்றோம். சோ இத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பல்வேறு வகையான நிலைகள், அதாவது பாத்தீங்கன்னா வெவ்வேறு சுச்சுவேஷன்ஸ் இல்லையா. அவர் பகவான் இந்த பூமியில அவதரித்த முதல் நாள்ல இருந்து இறுதி வரை நடந்த அன்றாட நிகழ்ச்சிகள் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நிகழ்வுகளையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம புரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றோம். ஆனால் இதை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பாகவதர் எடுத்து சொல்ல நாம வந்து கேட்பதால் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த என்ன புரிந்து கொள்ளணுமோ அது வந்து புரியறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கின்றது. முழுமுதற் கடவுளின் அதனாலதான் நாம் எப்பொழுதுமே இந்த குளோரிபிகேஷன் ஆஃப் பிரபுபாதாவை நம்ம செய்துதான் இந்த பாகவதத்தை நாம வந்து கண்டிப்பாக வாசிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பொருளுரை எல்லாம் ஏற்றியது அவர்தான். அவர் எதை உணர்ந்தாரோ,
எதை உள்ளபடி உணர்ந்தாரோ அதையும் நாம அதே விதத்துல நாம உணர வேண்டும். அப்படி என்றால் நம்மளுடைய மனதும் அவருக்கு நாம சமர்ப்பணம் செய்ய வேண்டும். ஒப்பற்ற இந்த இலக்கியத்தில் சரித்திர சம்பவங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இடம் பெற்றிருப்பதற்கு அவை ஸ்ரீ கிருஷ்ணரோடு தொடர்புள்ளவையே இருப்பதுவே காரணம் இல்லையா? இல்லைன்னா சரித்திரங்கள் சம்பந்தப்பட்ட இப்ப பாண்டவர்களை பற்றியோ பரீட்சித் மகாராஜனை பற்றி இங்க எழுத வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தர்கள். அதனால அவர் பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருப்பதால் அவர்களோடு அவர்களுடைய அதாவது பகவானுடைய செயல்பாடுகள் எல்லாம் அமைந்ததனால் அதனாலதான் அவர்களை பற்றியான இதெல்லாமே நாம இந்த பாகவதத்துல வந்து படிக்க வேண்டியிருக்கின்றது. பகவத்கீதையை போன்று இதுவும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஓசை வடிவமாக இருப்பதால் சவுண்ட். சோ படிக்கின்றோம், அந்த சப்தத்தை தான் நம்ம கேட்கின்றோம். பகவான் சொல்லி இருக்கக்கூடிய உபதேசங்கள் எல்லாமே நம்ம வந்து படிச்சு கேட்டுக்கின்றோம். யாராவது ஒருத்தர் படிக்கிறாங்க, அதை நம்ம கேட்கின்றோம் இல்லையா? பகவத்கீதையும் அப்படிதான். அதே மாதிரிதான் பாகவதம் சிமிலர் தான். சோ பாகவதன் ஸ்ரீமத் அதுடன் பாகவதம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நிலைகளை பற்றி அவரது சொந்த அவதாரத்தாலே பேசப்பட்டதாகையால் இதுவும் ஓசை வடிவம் கொண்ட அவரது அவதாரமே ஆகும். சோ இதெல்லாமே அவருடைய ரூபங்கள், அவர்தான் இந்த ரூபத்துல இருக்கார் அப்படிங்கறத வந்து நாம வந்து வாசிச்சுருக்கோம் ஆக்சுவலி. சோ நாம இதை வாசிக்க அவருடைய ரூபத்தை நாம தரிசிக்கின்றோம் என்று அர்த்தம். இந்நூலின் ஆரம்பத்தில் கூறப்பட்டிருப்பதை போன்று இது கல்ப விருட்சம் எனப்படும் வேதங்களின் சாராம்சம் ஆகும். அதாவது பாத்தீங்கன்னா கல்ப விருட்சம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா நித்தியமான ஒன்று இல்லையா? சோ கல்ப விருட்சம் என்பது அந்த இது பாத்தீங்கன்னாக்கா அந்த வேதங்களுடைய சாராம்சமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ அது மட்டுமின்றி பிரம்மத்தை பற்றி விவரிக்கும் பிரம்ம சூத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா மீதான இயற்கையான வியாக்கியானம். அதாவது பாத்தீங்கன்னா வியாக்கியானம் என்றால் வந்து இந்த இது பொருளுரை, அதாவது அதற்கான விளக்கங்கள் தான் வந்து வியாக்கியானம் என்று சொல்வார்கள். ஆகவும் அது உள்ளது. துவாபர யுகத்தின் கடைசியில் தான் சத்தியவதியின் மைந்தனான அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர் அவதரித்தார். அதுவே துவாபர ஆதவ் அல்லது துவாபர யுகத்தின் துவக்கத்தில் என்று இச்சொடர் வந்து சொற்றொடர் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு விதை விதைக்கின்றோம், அந்த விதை வந்து பாத்தீங்கன்னாக்கா வேர் வந்து வருகின்றது இல்லையா? அதுதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து எதோட வந்து இது ஒரு அனாலஜி கம்பேரிஷன். அதாவது கலியுகத்தினுடைய ஆரம்பம், துவாபர யுகத்தின் எதுவுமே ஆரம்பம் இல்லையா? சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ரூட் தான் வந்து மெயின் ஆரம்பம். ஆனா வந்து நம்ம வந்து அந்த மரமா செடியாகி வளரும் போது துளிர்த்துண்டே வரும் இல்லையா? அந்த துளிர்க்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து தான் ஒரு கிளையே வந்து உருவாகின்றது இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரம்பமாக கருதப்படுகின்றது. அதாவது பாத்தீங்கன்னா மற்றொரு ஆரம்பம், அதாவது முதன்மை ஆரம்பத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த செகண்டரி அதாவது பாத்தீங்கன்னாக்கா இனிஷியேஷன் என்ற மாதிரிதான் செகண்டரியா வரக்கூடிய அந்த பிரான்சஸ், அந்த ப்ரொடக்ஷன் பாத்தீங்கன்னாக்கா எங்கே இருந்து துவங்குகின்றதோ அது வந்து இப்ப வந்து துவாபர யுகத்தினுடைய கடைசியில தான் வியாசதேவரே வந்து தோன்றினார் இல்லையா? சோ இந்த பாகவதத்தை ஏற்றியதும் அவர் தான், பகவானும் அந்த கடைசியில தான் வந்தார். சோ இருந்தாலும் தோன்றல் என்பது துவக்கம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அதையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏன்னா அந்த எவ்வாறு அந்த துளிர் வருகின்றதோ அதுவே வந்து ஒரு கிளைக்கு துவக்கம் என்று நாம எடுத்துக்கொள்கின்றோம். அந்த ஓமை தான் இங்க வந்து கம்பேரிசனா சொல்லப்பட்டிருக்கின்றது. சில ஜீவ கோஸ்வாமி பின்வருமாறு இதை விளக்குகிறார். ஒரு மரத்தின் உச்சி பகுதியில் பாத்தீங்கன்னா அதன் ஆரம்பம் என்று அழைக்கப்படுகின்றது. ஏன்னா அங்கேயும் ஒரு துளிர் என்பது வந்திருக்கும். உண்மையில் அது மரத்தின் வேர்தான் ஆரம்பமாகும் இல்லையா? மரத்தினுடைய வேர் தான் உண்மையான ஆரம்பம். ஆனால் அதன் மேற்பகுதி தான் முதலில் காணப்படுகின்றது என்பது பொதுவான அறிவாகும். சோ நம்மளால பார்க்க முடியறது அதுதான். நம்மளால ரூட்ஸ் வந்து பார்க்க முடியறது கிடையாது. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா துளிரை வந்து நம்ம பார்த்து அது ஒரு பெரிய கிளையாக மாறுறது நம்மளால பார்க்க முடியும். இவ்விதமாக மரத்தின் நுனிபாகமே அதன் துவக்கமாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அதனால துவாபர யுகத்தினுடைய தொடக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர் மற்றும் பகவான் வந்த அந்த டைமே வந்து பாத்தீங்கன்னா தொடக்கமாக கருதப்படுகின்றது. ஆனால் உண்மையிலே அது வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடங்கினது எப்பொழுதோ இறுதி கட்டத்துலதான் வந்து தொடக்கம் என்று ஒரு ஓமைக்காக வந்து அங்கே எடுத்துரைக்கப்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் லலிதா கண்ணன் மாதாஜி நீங்க வாசிங்க. பரிநிஷ்டதோ அபி நைர்குண்ய உத்தம ஸ்லோகோ லீலையா கிருஹதீத சேதா ராஜர்ஷே ஆக்கியானம் யத் அதீதவான். எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரிநிஷ்டோபி நைர்குண்ய உத்தம ஸ்லோகோ லீலையா கிருஹீத சேதா ராஜர்ஷே ஆக்கியானம் யததீதவான்.
பரிநிஷ்டிதக முற்றிலும் உணர்ந்த, அபி அபி இருப்பினும், நைர்குண்யே ஆன்மீகத்தில் உத்தம ஞானம் பெற்ற, ஸ்லோகம் லீலையா திருவிளையாடல்களால், கிருஹீத கவரப்பட்டு, சேதாகா கவனம், ராஜர்ஷே புனிதமான மகாராஜனே, ஆக்கியானம் வர்ணனை, யத் அந்த, அதீதவான் நான் கற்றேன், மொழிபெயர்ப்பு. புண்ணிய புருஷனான மகாராஜனே, நான் ஆன்மீகத்தில் பூரணமாக நிலை பெற்றிருந்தேன். இருப்பினும் ஞான ஒளியூட்டும் ஸ்லோகங்களால் விவரிக்கப்படும் பகவானுடைய திருவிளையாடல்களின் வர்ணனைகளால் நான் கவரப்பட்டேன். பொருளுரை. எல்லையற்ற மெய்ப்பொருளான பகவான் மனோதத்துவ கற்பனையால் முதலில் அருவ பிரம்மமாக உணரப்படுகிறார். ஆனால் பகவானின் கருணையால் அருவவாதி ஒருவனுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை பற்றிய உயர்ந்த தத்துவங்களில் ஞான ஒளியூட்டப்படக்கூடும். அப்போது முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் சிறந்த பக்தனாக அவன் மாற்றப்படுவான். பூரண மெய்ப்பொருளின் குறிப்பிடத்தக்க தோற்றத்தை நம்மால் ஏற்க முடியவில்லை. இதற்கு அறிவு பற்றாக்குறையே காரணம். அத்துடன் புத்தியில் தாழ்ந்தவர்களான அருவவாதிகள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சொந்த நடவடிக்கைகளை வருந்தத்தக்க வகையில் உருமாற்றி விடுகின்றனர். ஆனால் பரிபூரண மெய்ப்பொருளை அணுகக்கூடிய உன்னத முறையுடன் தர்க்கமும் நியாயமும் இணையும் போது உறுதியான அருவவாதியும் கூட பகவானின் தெய்வீக செயல்களால், இங்க மத்தாச்சி, உறுதியான அருவவாதியும் கூட பகவானின் நியாயம் அணுகக்கூடிய உன்னத முறையுடன் தர்க்கமும் நியாயமும் இணையும் போது உறுதியான அருவவாதியும் கூட பகவானின் தெய்வீக செயல்களால் கவரப்படுவதற்கு அது உதவுகிறது. சுகதேவ கோஸ்வாமியை போன்றவர்கள் பௌதீக செயல்களால் கவரப்படுவதில்லை. ஆனால் அத்தகையவர்கள் உயர்வான ஒரு வழிமுறையில் நம்பிக்கையை பெறும் பொழுது பகவானின் தெய்வீக செயல்களால் உறுதியாக கவரப்படுகின்றனர். பகவானை போலவே அவரது செயல்களும் உன்னதமானவையாகும். அவர் செயலற்றவரோ அல்லது அருவமானவரோ அல்ல. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு இந்த ஸ்லோகத்தோட முடிக்கணும் நம்ம. சோ வெரி நைஸ் ஸ்லோகம். இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா அருவவாதிகளை பற்றி ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு பகவான். இங்கே வந்து நம்ம சுகதேவ கோஸ்வாமி அவர்கள். சுகதேவ கோஸ்வாமி ரியலைசேஷன் கூட இனிஷியல் ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அருவம் தான். ஈவன் வேதவியாசர் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு அருவ பிரம்மத்தை தான் முதலில் அவர் வந்து உணர்ந்தார். ஆனா பாகவதத்தை ஏற்றின பிறகு அவர் அதே மாதிரி பாகவதத்தை கேட்ட பிறகு பாத்தீங்கன்னா பகவானுடைய உன்னத லீலைகளை புரிந்து கொண்ட பிறகு அவரும் ரூபம் உடையவர், அந்த ரூபத்தின் மீது பாத்தீங்கன்னாக்கா பக்தியை வந்து செலுத்த முடிந்தது. நாம எல்லாரும் கூட இனிஷியலா வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கண்ணுக்கு புலப்படாதவர் அப்படிங்கிற அந்த ஆங்கிள் தான் நம்ம வந்து படிச்சிருப்போம் இல்லையா? சோ புண்ணியமான அந்த இது பரிநிஷ்டதோ அபி நைர்குண்ய உத்தம ஸ்லோகோ லீலையா கிரஹதீஹ சேதா ராஜர்ஷே ஆக்கியானம் யத் அதீதவான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா புண்ணிய புருஷரான மகாராஜனே, அதாவது பரிஷித் மகாராஜரை பார்த்து சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் சொல்வது எது? நான் ஆன்மீகத்தில் பூரணமாக நிலை பெற்றிருந்தேன். எஸ், அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பூர்ண நிலையை அடைந்தவர் தான், அதாவது விடுதலை அடைந்த தன்மையில் இருந்தவர் தான் சுகதேவ கோஸ்வாமி பிறக்கும் பொழுதே. இருப்பினும் ஞான ஒளியூட்டும் ஸ்லோகங்களால், அதாவது இந்த 18,000 ஸ்லோகங்கள் இருக்கு, நம்ம வந்து பாகவதம் முழுவதுமே படிக்கிறோம்னாக்கா இந்த 18,000 ஸ்லோகங்களை வாசிக்கின்றோம் என்று அர்த்தம். இருப்பினும் ஞான ஒளியூட்டும் ஸ்லோகங்களால் விவரிக்கப்படும் பகவானுடைய திருவிளையாடல்களின் வர்ணனைகளால் நான் கவரப்பட்டேன் அப்படின்னா அருவத்திலிருந்து அவரும் பாத்தீங்கன்னாக்கா ரூபத்திற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை அடைந்தார் அப்படிங்கறது வந்து இங்கே அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ அருவவாதிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்க்கம் செய்யும் போது பாத்தீங்கன்னாக்கா இந்த ரூபத்தை வந்து அவர்கள் உணரக்கூடிய தன்மை அடைந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அடைகிறார்கள். ஆனால் அதுல சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களால் முடியவில்லை என்றால் அது வந்து அவர்களுடைய அதாவது ஞானத்தினுடைய அறிவினுடைய லெவல் வந்து அவர்களுக்கு குறைவு என்பதை வந்து இங்க வந்து இந்த விளக்க உரையில வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. சோ எல்லையற்ற மெய்ப்பொருளான பகவான், எஸ் இஸ் அன்லிமிட்டெட் இல்லையா?
இன்கன்சீவபிள் அந்த இதுலதான் இருக்கார், எல்லையற்றவர் அவர். சோ அவ்யக்தம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மனோ தத்துவ கற்பனையால் முதலில் அருவ பிரம்மனாக உணரப்படுகின்றார். இனிஷியலா பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே டக்குன்னு வர்றது சக்தி ரூபம் தான் நம்ம நினைப்போம் இல்லையா. ஆனால் பகவானின் கருணையால் அருவவாதி ஒருவனுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை பற்றிய உயர்ந்த தத்துவங்களில் ஞான ஒளி ஊட்டப்படக்கூடும் இல்லையா. நமக்கு எல்லாமே புண்ணியம் செய்திருந்தாதான் பாகவதத்தை படிக்க முடியும், கேட்க முடியும். சோ இப்ப பாகவதத்தை படிக்கின்றோம் கேட்கின்றோம் என்றால் எங்கேயோ ஒரு சிறு புண்ணியத்தை நாம செய்திருக்கின்றோம் என்று அர்த்தம். அதற்குரிய அவகாசத்தை பகவான் நமக்கு அருள் பாலித்து கொண்டே இருக்கின்றார். அப்பொழுது முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் சிறந்த பக்தனாக அவன் மாற்றப்படுவான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவரும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய பக்தனாக மாறுவதற்கான அந்த சாத்தியக்கூறு ஏற்படுகின்றது. பூரண மெய்ப்பொருளின் குறிப்பிடத்தக்க தோற்றத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை இல்லையா. அதாவது அவர் என்ன எல்லையற்றவர் என்று நம்ம படிக்கும் பொழுது ஒரே அந்த சின்ன உருவத்துல நம்ம எப்படி ஏத்துக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஆங்கிள நம்ம யோசிக்கிறோம். ஆனா உண்மையிலே அவர் அணுவுக்கும் அணுவாக அதற்கும் சிறியதாக, ஏன்னா நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய இந்த ஆத்ம ரூபமே 10,000 ஒரு பகுதின்னு சொல்றோம். அந்த பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஜீவனாக அதை விட சிறிய ரூபத்துல இருக்கக்கூடியவர் தான் பாத்தீங்கன்னாக்கா அவரால் சிறியவற்றிலே சிறியவராகவும், அதாவது பெரிய இதுலயும் பாத்தீங்கன்னாக்கா அன்லிமிட்டெட் இதுலயும் அவர் இருக்கார். எல்லா விதத்திலுமே நம்ம பகவானை பார்க்க வேண்டும். ஆனா நமக்கு அந்த பார்க்கக்கூடிய அந்த ஞானம் இல்லாத போது பாத்தீங்கன்னா அறிவு பற்றாக்குறையே அதுக்கு காரணம். நம்ம எல்லாருமே 4 குறைபாடுகளோடு தான் பிறந்தவர்கள் இல்லையா. ஈஷோபனிஷத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம படிக்கின்றோம் இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னா இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், குறையுடைய புலன்கள், சீட்டிங் ப்ரொஃபென்சிட்டி இருக்கு, நமக்கு ஏமாற்றக்கூடிய தன்மை, மாயையில் நாம பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இவ்வாறு இந்த குறையுடைய இந்த இதுல நம்ம பிறப்பதால நமக்கு ஞானத்துல முழுமையாக நிலை பெறுவதற்கான மார்க்கம் நமக்கு பகவானுடைய கருணை இருந்தா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அந்த மெய்ப்பொருள் பரிபூர்ண மெய்ப்பொருளை அணுக பாத்தீங்கன்னாக்கா கூடிய உன்னத முறையுடன் தர்க்கமும் நியாயமும் இணையும் பொழுது உறுதியான ஒரு அருவவாதி கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய தெய்வீக செயல்களால் கவரப்படுவதற்கு இது உதவுகின்றது. சோ அதனால பாகவதம் பாத்தீங்கன்னாக்கா ரூபமற்ற நிலையிலிருந்து வழிபாடு முறையை நம்ம ரூப வழிபாடு மாறுவதற்கான அந்த டிரான்ஸ்பர்மேஷனுக்கு நமக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஞானி, ஒரு யோகி, ஒரு கர்மி, இவங்க 3 பேரும் கூட பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அந்த அருவத்தன்மை உணர்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா தோன்றக்கூடிய ரூபத்திற்கு மாற்றம் அடைவதற்கு இந்த பாகவதம்னுடைய அதாவது அதை சிரவணமும் கீர்த்தனமும் செய்யும் பொழுது மட்டுமே கிடைக்கின்றது என்று சுகதேவ கோஸ்வாமி அவர்களுடைய உணர்தல்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்ரீல பிரபுபாதாவுடைய பொருளுரையிலிருந்து நாம் இதை புரிந்து கொள்கின்றோம். ஆனால் அத்தகையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா உயர்வான ஒரு வழிமுறை நம்பிக்கையை பெறும் பொழுது பகவானின் தெய்வீக செயல்களால் உறுதியாக கவரப்படுகின்றனர். எஸ், நாம எல்லாருமே பகவானுடைய இந்த பக்தி தொண்டுல மனதை லயிப்பதற்கு பகவான் நம்மள பாத்தீங்கன்னாக்க அந்த தொண்டு புரிவதற்கு நமக்கு அருள் பாலிக்கின்றார். நாமும் அதில் உறுதியாக கவரப்படுகின்றோம் அப்படிங்கறத புரிந்து கொள்ள வேண்டும். பகவானை போலவே அவரது செயல்களும் உன்னதமானவை, புனிதத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கறது நாம உணர வேண்டும். அவர் செயலற்றவரோ அல்லது அருவமானவரோ அல்ல. அவர் எல்லா செயல்களிலுமே ஈடுபட்டிருக்கின்றார். ஆனால் செயல்களின் பலனுக்கு அவர் என்றுமே விழைபவர் இல்லை. He is always highest of all the opulences இல்லையா. எல்லா புகழ், எல்லாம் துறவும், எல்லா அழகும், எல்லா அதாவது வலிமையும், எல்லா செல்வங்களும் பாத்தீங்கன்னாக்கா எல்லாவற்றிலுமே அவர் தான் ஹையஸ்ட் இல்லையா. அப்படி இருக்கும்போது அவருக்கு இந்த உலகத்துல எதுவுமே நாம கொடுத்து அதை வாங்கிக்கணும்ன்ற அவசியமே இல்லை. அந்த தேவையற்ற நிலையில தான் அவர் இருக்கார். அப்படி இருந்தும் நாம பக்தியோட நம்ம ஒரு பூ பழம் எது வச்சாலுமே அதை ஸ்வீகரித்து கொள்கின்றார் பகவான். சோ அப்போ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒருத்தர் இதையும் ஏற்றுக்கொள்கின்றார் என்றால் அவர் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்? பிரேம பக்திக்கு மட்டுமே அவர் முக்கியத்துவத்தை கொடுக்கின்றார். அதனால நாம எல்லோரும் கூட பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தியில பகவானை வழிபடணும். ரூபத்திற்கான வழிபாடு பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக செய்யணும் என்பதை நாம தெரிந்து கொண்டு நம்மளும் இந்த பாதையில முன்னேறணும்ன்ற பிரார்த்தனைகளோட இந்த உபன்யாசத்தை நான் முடிக்கின்றேன். எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. சோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். நான் அன்மியூட் பண்றேன் உங்க எல்லாரையுமே. எஸ், ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஓம் வாஞ்ச கல்பதாருப்யேஷ கிருப சிந்துப்ய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः.
जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे हरे